ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு தாரணி மாதாஜி வீட்டில் கெஸ்ட் அவங்க குழந்தைங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னுட்டு நீங்க நடக்க சொன்னாங்க. அதனால இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். தீபாவளி எல்லாம் நல்லா போச்சா எல்லாருக்கும்? நல்லா போனது மாதாஜி. உங்களுக்கு நல்லா இருந்ததுங்களா? ஓகே மாதாஜி, நல்லபடியா ஆயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஊர் எதுங்க? மாதாஜி காரைக்குடி. மாதாஜி எங்க இருக்கீங்க? காரைக்குடியா? காரைக்கால். காரைக்கால். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம லெசனுக்குள்ள போகலாமா? போலாம் மாதாஜி. இன்னும் ஆளு கொஞ்சம் பேர் வரல. ஓகே, வந்து சேர்றவங்க ஜாயின் பண்ணட்டும், நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிக்கலாம் மாதாஜி. நேற்று நீங்க வந்து 15வது அத்தியாயம் பாத்தீங்களா? புருஷோத்தம யோகம் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது 16வது சாப்டர், தெய்வாசுர சம்பத் விபாக யோகா. அப்படின்னா என்ன? தெய்வ குணங்கள்னு நம்ம மனிதர்கள்ட்ட எல்லாம் தெய்வ குணங்கள் அசுர குணங்கள் இப்ப கலந்து இருக்குது. முன்ன காலத்துல எல்லாம் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்படி இருந்தாங்கன்னா வெவ்வேறு கிரகங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வேற வேற பிளானட்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அசுரர்களுக்குன்னு என்ன, அதுக்கு பாதாள உலகம் இருந்தது, தேவர்களுக்குன்னு தேவ உலகம் இருந்தது. அந்த மாதிரி வந்து எப்படி வாழ்ந்தாங்கன்னா கிருதயுகத்துல வாழ்ந்தாங்க. அடுத்தது வந்து திரேதாயுகத்துல எப்படின்னா பக்கம் பக்கமா வெவ்வேறு நாடு. இப்ப வந்து ராமர் வாழ்ந்த இடம் வந்து அயோத்தியில வாழ்ந்தாருன்னா அங்க வந்து தெய்வீக குணங்கள் படைத்தவங்க வாழ்ந்தாங்க. இலங்கையில வந்து அசுரன், அதாவது ராவணன் வாழ்ந்தான். இப்படி வேற வேற நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அசுர குணமுடையவர்கள். அப்புறம் கிருஷ்ண வாழ்ந்த அந்த துவாபர யுகத்துல எப்படி வாழ்ந்ததுன்னா ரொம்ப கிட்ட கிட்டக்கவே, அந்த நாடு எல்லை தாண்டவே இல்லை, பக்கத்து பக்கத்து ஊர் மாதிரி. இப்ப பகவான் வந்து துவாரகையில வாழ்ந்தாரு. அதுக்கு முன்னாடி கோகுலத்துல இருந்தாரு. மதுரையில இருந்து கோகுலத்துக்கு வந்தாரு. அவர் இருக்கும்போது மதுரையில வந்து யார் வந்தா? மதுரால வந்து கம்சன் வாழ்ந்தான். அவன் அசுர குணம் படைத்தவன். பகவான் வந்து தெய்வீக குணம் படைத்தவர். அவரோட அந்த கோபர்கள்லாம் தெய்வீக குணம் படைத்தவர்கள். இப்ப கலிகாலத்துல எப்படி இருக்கோம் அப்படின்னா ஒரு மனிதனுக்குள்ளேயே எல்லாம் வந்துடுச்சு. நமக்குள்ளேயே என்ன இருக்குது? தெய்வீக குணங்களும் இருக்குது, அசுர குணங்களும் இருக்குது. அந்த மாதிரி குணங்கள்லாம் இப்ப படைச்சு கலிகாலம் இருக்குது. இப்ப அந்த குணங்கள் என்னென்ன குணங்கள்? தெய்வீக குணங்கள். சம்பத்துனா செல்வம்னு சொல்லுவாங்க. தெய்வீக சம்பத்து, அது வந்து தெய்வீக குணங்கள் வந்து செல்வம் போன்றது. ஆனா அசுர குணங்கள் என்ன செய்யுது? நம்மளை கீழே பாதாள உலகத்துக்கு தள்ளக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த குணங்களோட இயல்புகள் எல்லாம் தான் நாம வந்து இந்த 16வது சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். நேத்தி வந்து 15வது சாப்டர்ல என்னென்ன பார்த்தீங்க? அது இங்க கொடுத்துருக்குறாங்க. 15.1ல இருந்து 5 வரையிலும் என்ன? பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம். ஒரு ஆலமரம், ஒரு அரச மரத்தை வந்து உதாரணமா சொல்லி இந்த பௌதீக உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் உள்ள அந்த தொடர்பை வந்து கொடுத்துருந்தாங்க. தலைகீழ இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தை நம்ம இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியாது. எங்க பார்க்கலாம் அப்படின்னா ஒரு நீர்க்கரை, ஒரு ஆறு அல்லது ஒரு குளம், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்தை போய் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில வந்து அதோட நிழல் விழும்போது தலைகீழ இருக்கும். மற்றபடி தலைகீழ ஒரு மரத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனா அந்த ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பமா தான் இந்த பௌதீக உலகம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எப்படி இருக்கும்? அது தலைகீழ வந்து நமக்கு தெரியுது. அதோட ஸ்டெம் எங்க இருக்கு? பிரம்மலோகத்துல இருக்குது. அதோட கிளைகள்லாம் வந்து கீழ் நோக்கி விரிஞ்சு, வேர்கள் வந்து மேல் நோக்கி விரிஞ்சு இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சோம். அது எப்படி நம்ம வந்து அதுல இந்த பௌதிக உலகத்துல வந்து எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? மேல் உலகத்துல தேவலோகத்துல வாழக்கூடியவங்க வந்து கொஞ்சம் மேல இருக்க கிளைகள்லயும், மத்தியமா இருக்க இடத்துல மனிதர்களும், கீழால இருக்கக்கூடியது விலங்கினங்களும் இருக்கு. நாம வந்து என்ன செய்யறோம்? கிளைக்கு கிளை தாவிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன? ஒரு பிறவியில இருந்து இன்னொரு பிறவி எடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர இந்த மரத்தை விட்டுட்டு நாம ஆன்மீக உலகத்துக்கு போகல. அப்படி போகணும்னா நாம என்ன செய்யணும்? பற்றற்ற, பற்றின்மை அப்படிங்கிற ஒரு கோடலியை கொண்டு இந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும். அது மட்டும் இல்லாம பகவான்கிட்ட சரணடையணும். அதன் மூலமா தான் நாம வந்து எங்க போக முடியும்? அந்த ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறத அதுல படிச்சிருப்பீங்க. 6ல இருந்து 11 வரையிலும் உள்ளதுல வந்து ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல். அந்த ஆன்மீக உலகத்துக்கு செல்லணும்னா நாம என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும்? நமக்கு வந்து என்ன இருக்கணும்? ஞான கண்கள். பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா. அந்த ஞான கண்களை கொண்டுதான் நம்ம அந்த உலகத்துக்கு இந்த உலகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா பிரம்ம போனால் லோக்கா அப்படின்னு வந்து இதில் படிச்சிருக்கிறோம். 14th சாப்டர்னு நினைக்கிறேன். அதாவது பிரம்மர் வாழக்கூடிய அந்த உலகத்திலிருந்து இந்த பாதாள உலகம் வரையிலும் இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களும் எப்படிப்பட்டது? துன்பம் நிறைந்தவை. இதிலிருந்து நம்ம விடுதலை அடையணும்னா பகவானை வணங்கி அவருடைய உலகத்துக்கு போனா மட்டும்தான் திரும்பி இந்த உலகத்துக்கு நாம வரமாட்டோம். அப்படி நாம போகணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு புரியணும். ஃபர்ஸ்ட் வந்து கேட்கணும். காதால நம்ம பகவானுடைய அந்த கதைகளை வந்து நம்ம கேட்கணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் அப்படின்னு அதுல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 9 விதமான பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுதுதான் நாம இந்த உலகத்தை விட்டு அந்த உலகத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது 12ல இருந்து 15 வரையில என்ன சொல்லியிருக்காங்க? இந்த உலகின் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். இந்த உலகத்துல யார் நம்மளை பாதுகாக்கிறார்? பகவான் தான். விஷ்ணு வந்து என்ன செய்யறாரு? 3 விதமா தன்னை விரிவங்கப்படுத்திக்கிறாரு. பிரம்மாவா இருந்து படைக்கிறாரு, விஷ்ணுவா இருந்து காக்குறாரு, சிவனா இருந்து அழிக்கிறாரு. அப்படி பண்ணும் பொழுது நமக்கு என்னென்ன கொடுக்குறாரு இந்த உலகத்துல காக்கும் கடவுளா இருந்துட்டு அப்படின்னா 4 விதமான, அதாவது நம்ம வந்து உண்ணுதல், மெல்லுதல், நக்குதல், உறிஞ்சுதல்னு 4 விதமான உணவுப் பொருள்களை நம்ம உண்றோம். அந்த உணவுப் பொருள்கள் வந்து அதை வந்து யார் செரிக்க வைக்கிறார்? நம்முடைய வயிற்றுக்குள்ள வைஸ்வானரா அப்படிங்கிற ஒரு அக்னி நெருப்பா அவர் பகவான் தான் இருக்கிறாரு. அவர் தான் அதை வந்து செரிக்க வைக்கிறாரு. இந்த உணவுப் பொருள் காய்கறிகளுக்கு வந்து சத்து கொடுக்கறது யாரு? சந்திரனாகி நான் காய்கறிகளுக்கு வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப நமக்கு உணவை கொடுக்கிறாரு. அந்த உணவை வந்து 4 வகையான உணவுகளையும் நமக்கு வந்து செரிக்க வைக்கிறதுக்கு நம்ம வயிற்றுல வந்து என்ன நெருப்பா அக்னியா இருந்து நமக்கு உதவுறாரு. நமக்கு பல விதங்கள்லயும் இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய அனைத்து விதமான சுகபோகங்களையுமே பகவான் தான் இங்க வந்து கொடுத்திருக்கிறாரு. அதை வந்து யாரால உணர முடியும்? வேதைச்சு சர்வைவர அகமேவ வேத்தியோ. வேதங்களுக்கெல்லாம் வேதங்களை படைக்கிறவரும் அவர்தான், வேதாந்தத்தை தொகுத்தவரும் அவர்தான், வேதங்களின் மூலப்பொருளும் அவர்தான் அப்படிங்கிறது. நானே ஞாபக சக்தியும் மறதியும் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிற விதத்துல பகவான் கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுள், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். அடுத்தது என்ன சொல்லிட்டாங்க? 16ல இருந்து 20 வரையிலும் வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இது முக்கியம் உத்தமம் அப்படிங்கிறாரு. அதாவது நமக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக என்ன படைச்சிருக்கிறாரு? 4 வகையான வேதங்கள், அப்புறம் வேதாந்தங்கள், அது வேதங்களுடைய சுருக்கம். அது என்ன? பிரம்மசூத்திரம். அப்புறம் அதோட விரிவாக்கம். விரிவாக்கம் எது அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை. இந்த மாதிரி பல விதமான வேதங்களையும் அதோட தொகுப்புகளையும் நமக்கு கொடுத்து, எது அதுல எல்லாத்துலயும் வேதங்கள்ல முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா தர்ம அர்த்த காம மோட்ச, இந்த உலகத்துல வாழக்கூடிய அனைத்து விதமான நமக்கு தேவையான அனைத்தும் வந்து ஃபர்ஸ்ட் முன்னாடி இருக்க வேதங்கள்ல இருக்கும். ஆனா அதை தாண்டி பிற்பகுதிக்கு நம்ம போனாதான் என்ன கிடைக்கும்னா அதோட வேதங்களுடைய உட்கருத்து என்ன அப்படின்னா பகவானை சென்றடைதல். பகவானை சென்றடைகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வேதங்களோட பிற்பகுதியில இருக்கும். வேதங்கள் எல்லாம் நம்மளால கற்க முடியுமா? நம்மளுடைய வாழ்நாள் இது போதுமா? நமக்கு சான்ஸ்கிரிட் தெரியுமா? எதுவுமே நமக்கு கிடையாது. நமக்கு வாழ்க்கையும் வந்து அதிகபட்ச வாழ்க்கை வந்து 100 வயசு தான் கொடுத்துருக்காங்க. இப்படிங்கும் பொழுது அதுக்கு நம்ம ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம்? பகவத்கீதை, பாகவதம் இதுல வந்து அழகா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம படிக்கலாம். இதை படிச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியலன்னா ஒரு ஆச்சாரியார் மூலமா, இப்படி நமக்கு இந்த மாதிரி இஸ்கான் மூலமா கிளாஸ் வகுப்பெல்லாம் நடத்துறாங்க. அது மூலமா நம்ம வந்து அதில் உள்ள கருத்துக்களை வந்து நிறைய பேர் எடுத்து சொல்லும் பொழுது அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம வாழ்க்கையை வந்து என்ன செய்யணும்? நடைமுறைப்படுத்தணும். அப்போ வந்து இறைவனை நம்ம சென்றடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் புருஷர்களில் உத்தமமான அந்த புருஷோத்தமன் அவர் வாயாலேயே வந்து இதுல சொல்லியிருக்கிறாரு. 15வது சாப்டர் ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். அது நம்ம நேற்று நீங்க படிச்சிட்டீங்க. இன்னைக்கு நம்ம 16வது சாப்டர் பார்க்க போறோம். இதுதான் வந்து என்ன 1ல இருந்து 6 வரையிலும் தேவ மற்றும் அசுர சுபாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். 7ல இருந்து 18 வரையிலும் அசுர குணங்களை மட்டுமே பகவான் வந்து விவரமா சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ இருக்குது. அசுர குணங்கள் அதிகமா இருக்கிறதுனால அதுக்கான ஸ்லோகங்களுமே இங்க வந்து அதிகமா கொடுத்திருக்கிறாரு. கடைசியா 19ல இருந்து 24 வரையிலும்
அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் நோக்கி செல்லுதல் ஆகிய தேர்வுகள். நம்ம தெய்வ குணத்துல இருந்தா நாம எங்க போக முடியும்? அசுர குணத்துல இருந்தோம்னா நம்மளுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கும்? மேல போகுமா அல்ல கீழ் நோக்கி போகுமா? அதை சூஸ் பண்ற சாய்ஸ் யாருக்கிட்ட இருக்கு? அது நம்ம கையில தான் இருக்கு. அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து படிக்க போறோம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம பகவானை பிரார்த்திச்சுக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात्यशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे हरे कृष्णा कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. 1 2 3 அந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம் மட்டும் படிங்க. அந்த டிரான்ஸ்லேஷன் படிக்க வேண்டாம். யாராச்சும் படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அத்தியாயம் 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். ஸ்லோகம் 1. ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்ஷித்திர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ் சயக்ஞ ச ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாகः சாத்திர் அபைஷுனம் தயா பூதேஷ் அலோலுப்தவம் மார்த்தவம் ஹ்ரீர் அசாபலம் தேஜஹ ஷமாத்ருதிஹ ஷௌசம் அத்ரோஹோ நாதி மானிதா பவந்தி சத்பதம் தெய்வீகம் பிஜாதஷ்ய பாரத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த 3 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக இயல்புகள். அந்த தெய்வீக இயல்புகள் வந்து இப்ப நமக்கு பகவான் வந்து 4th சாப்டர்லயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாதுர் வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகஷக 4.13 ஸ்லோகம் வரும். அது என்ன சொல்லியிருக்காங்க? 4 விதமான வர்ணங்களையும் 4 விதமான ஆசிரங்களையும் அவர் தான் வந்து பகவான் தான் வந்து இங்க பிரிச்சு கொடுத்தாரு. எதன் அடிப்படையில பிரிச்சாரு? 3 விதமான குணங்கள் நம்மள்ட்ட இருக்கு. என்னென்ன முக்குணம் உங்களுக்கு தெரியும்? சத்துவம் ரஜஸ் தமோ. அந்த 3 குணங்களின் அடிப்படையிலும் அவங்க செய்யக்கூடிய தொழிலின் என்னென்ன வேலை செய்யறாங்க தொழில், அந்த தொழிலின் அடிப்படையிலையும் அவர் பிரிச்சிருக்கிறாரு. இப்ப அந்த மாதிரி 4 வர்ணத்தாருக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும், எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாம 4 வகையான ஆசிரமங்கள்ல இருக்கிறவங்க எதை பின்பற்றணும் அப்படிங்கறதான் வந்து இந்த இதுல வந்து அழகா இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகங்கள்ல பகவான் கொடுத்திருக்கிறாரு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 3 இருக்கு. அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அந்த 3 யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசிக்கு வந்து ஏன் எல்லாருமே பின்பற்றணும். முக்கியமா இது வந்து சன்னியாசிகளுக்காக கொடுத்திருக்கிறாங்க.
இப்ப வந்து அச்சமின்மைங்கும் போது அச்சம் யாருக்கு இருக்கக்கூடாது? சன்னியாசிகளுக்கு இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? அவங்க வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து காட்டுல போய் தவம் புரியுறாங்க. காட்டுல போய் தவம் புரியுறவங்களுக்கு அங்க வந்து பலவிதமான விலங்குகளால துன்பம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அப்ப அவங்க பயந்தாங்கன்னா முடியுமா? சிங்கம் புலி இருக்கிற காட்டுல போய் பயந்துகிட்டு அவங்க தவம் புரிய முடியுமா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அச்சமின்மை வேணும். அதுதான் அஞ்சுதல் அஞ்சாமை பேதமை, அஞ்சுதல் அஞ்சுதல் அறிவார் தொழில் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அச்சமின்மை, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்பட வேண்டாமோ அதுக்கு பயப்படக்கூடாது. சன்னியாசிகளுக்கு அச்சமின்மை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். ஒரு சன்னியாசி எப்படி இருக்கணும்னா, பெண்கள் பக்கம் கண்ணால திரும்பி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க துறவு வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க. இப்ப பகவான் சைத்தன்யர் என்ன பண்ணாரு? அவருடைய சீடர்கள்ல ஒருத்தர் வந்து சோட்டா ஹரிதாஸ். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அவரை சைத்தன்யரை வணங்குறதுக்காக வந்த சீடர்கள்ல ஒரு பெண் சீடர், ஒரு பெண் டிவோட்டி, அவங்கள வந்து ஒரு காம நோக்கத்தோட அவர் பார்க்குறாரு. யாரு? சோட்டா ஹரிதாஸ். உடனே அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய சீடர்கள்ல இருந்து அவரை விலக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சன்னியாசிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய நிலையில தூய்மையோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், 3வது பாயிண்ட். அது என்ன ஆன்மீக ஞானம்? பகவானை பற்றிய ஞானம். அதுக்காக தான் அவங்க துறவு வாழ்க்கைக்கே போறாங்க. அவங்கக்கிட்ட என்ன இருக்கு? பகவானை பற்றிய விஷயங்களை வந்து அவங்க விருத்தி பண்ணிக்கிட்டு தான் அவங்க இறைவனை பற்றி உணர முடியும். அந்த இறைநிலையை அவங்க அடையணும்னா அந்த ஞானத்தை அவங்க விருத்தி பண்ணிக்கணும். அதனால இந்த 3ம் சன்னியாசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது என்ன சொல்லிட்டேன்னா, கிரகஸ்தர்களுக்கு தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், இது 3ம். தானம் யார் செய்யணும்னா கிரகஸ்தம். கிரகஸ்தம்னா யாரு? ஒரு குடும்பத்துல வாழக்கூடிய ஒரு குடும்ப தலைவனா இருக்கிறவன் தான் தானம் செய்யணும். ஏன் அவன் செய்யணும் அப்படின்னா, பிரம்மச்சாரிகள் வந்து படிக்கிறாங்க, அவங்கள வேதங்களை படிக்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் கிடையாது. அடுத்தது சன்னியாசிகள் துறவு வாழ்க்கை வாழறவங்களுக்கும் என்ன கிடையாது? வருமானம் கிடையாது. அது மாதிரி வானப்பிரஸ்தம் அதுல இருக்கிறவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் குடும்பத்துல இருந்து விலகி வாழ்வாங்க, அவங்களுக்கும் வருமானம் கிடையாது. அப்ப வருமானம் உள்ளவங்க யாரு? கிரகஸ்தன். அவங்க வந்து என்ன செய்யணும்? தாராளமா தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்டது. அப்ப நாமெல்லாம் என்ன செய்யணும்? தானம் கொடுக்கணும். நம்மளுடைய இயல்பான சுபாவம் வந்து தானம் கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிவிட்டு. அடுத்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு வந்து எல்லாருக்குமே உள்ளதுதான். இருந்தாலும் கிரகஸ்தனுக்கு முக்கியமா சொல்லப்பட்டது. காரணம் என்னன்னா, ஒரு மனைவிக்கு, ஒரு பெண்ணுக்கு, ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் வந்து வாழ்க்கை நடத்தணும். வர பெண்களை வந்து நோக்கக்கூடாது. அந்த ஒழுக்கத்தோட அவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது யாகம் செய்தல். யாகம்லாம் இப்ப வந்து கோயில்லையோ இல்ல வந்து பொது இடங்கள்லயோ இப்ப யாகம் செய்யறாங்க அப்படின்னா, அதுக்கெல்லாம் பொருளுதவி கொடுக்கக்கூடிய நிலையில யாரு இருக்கிறாங்க? ஒரு கிரகஸ்தன். அவன் தான் வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில இருக்கான், செய்யணும். ஆனா இந்த காலகட்டத்துல கலியுகத்துல யாகம் செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை. பியூரிபிகேஷன் போயிடுச்சு. எல்லாருமே என்ன செய்யலாம்? யஜ்ஞம், அவர் பகவான் சொல்லியிருக்கார்ல, யஜ்ஞோஸ்மி ஜப யஜ்ஞம் அப்படின்றாரு. அதாவது யாகங்களில் நான் ஜப யஜ்ஞமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, இது செஞ்சாலே வந்து என்னது? யாகத்துக்கு ஈடு. இந்த மந்திரங்களை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னாலே நாம யாக வளர்த்ததுக்கு ஈடா இருக்கும். அதை நாம எல்லாருமே செய்யணும். அடுத்தது பிரம்மச்சாரி. அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு? வேதங்களை கற்றல். வேதங்கள் வந்து யார் படிப்பா? அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரையிலும் குருகுலத்துல போய் இருந்துட்டு வேத ஞானத்தை விருத்தி பண்ணிக்குவாங்க. அதனால அது வந்து பிரம்மச்சாரிகளுக்கு சொல்லப்பட்டது. தவ வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில வந்து எப்படி இருப்பாங்க? கடுமையான ஒரு தவ வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. வேற எதுலையுமே மனசு செலுத்தாம அந்த கல்வியிலேயே ஞானத்தையே அவங்க செலுத்திட்டு இருப்பாங்க. அந்த நிலை. அடுத்தது எளிமை. எளிமையோட வாழக்கூடிய அந்த நிலை. அது எல்லாருமே எளிமையோட தான் வாழணும், அந்த நிலை. அடுத்தது அஹிம்சை. அஹிம்சைங்கிறது என்ன? ஒரு உயிரை கொன்னாதான் ஹிம்சை. நம்ம வந்து ஒரு ஆடை வெட்டுறான், ஒரு கோழியை வெட்டுறான் அப்படின்னா அது உயிர் கொலை பண்றான், அது அஹிம்சையில வராது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அது மட்டுமே கிடையாது. ஒருத்தர் மனசை துன்புறுத்துற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும்னா அவங்க மனம் நொந்தாங்களாலே அந்த இடத்துல வந்து நாம என்ன பண்றோம்? ஹிம்சை புரிகிறோம். அப்ப அஹிம்சைன்னா உயிர்கொலை மட்டுமல்ல, மனசை காயப்படுத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது வாய்மை.
வாய்மை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உண்மை பேசுறது. அகத்து அது வந்து எப்பேற்பட்ட வாய்மை. அது வந்து ஹரிச்சந்திர மகாராஜா, அப்புறம் வந்து வேற யாரு, இந்த யுதிஷ்ட மகாராஜா, அவங்க எல்லாம் வந்து ஒரு காலத்திலயும் பொய்யே சொல்லாம வாய்மையோட வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நாம வந்து வாழணும். அடுத்தது கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் என்ன வந்து நம்மள்ட்ட 6 விதமான கலங்கங்கள் இருக்கு. என்னென்ன இருக்கு? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அந்த இதுல வந்து கோபம் வந்து 2வது. குரோதம், அடுத்தவங்கள்ட்ட நம்ம என்ன பண்றோம்? கோபப்படுறோம். அந்த கோபத்துல இருந்து நம்ம விடுபடணும். அப்பதான் நம்ம தெய்வீக குணத்துக்கு நம்ம வர முடியும். அடுத்தது துறவு. துறவுங்கிறது வந்து என்னது? அனைத்தையும் துறக்கணும். நம்ம செய்யக்கூடிய பலன் செய்யற செயல்ல இருந்து என்ன பண்ணலாம்? பலனை எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அந்த பலனை எதிர்பார்க்காமல் இருத்தலும் வந்து துறவுதான். அந்த மாதிரி நிலையில நம்ம வாழணும். சாந்தி, அமைதியோட வாழணும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. நாம என்ன செய்வோம்? நம்ம குற்றம் புரியாம யாராவது ஒரு மனிதர் இருக்காங்களான்னா இந்த உலகத்துல யாருமே இல்லை. அப்படி இருந்திருந்தா நாம இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டோம். நாம அங்க மேலோகத்துக்கு நம்ம எப்பவோ போயிருப்போம். அப்ப நாம நம்மள்ட்ட குற்றம் இருக்கும் பொழுது நம்ம அடுத்தவங்களுடைய முதுகுல இருக்க அழுக்க நம்ம சுரண்ட மாதிரி மற்றவங்கள்ட்ட குற்றம் காணுங்கிறத இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அது அசுர குணத்துல சேர்ந்துரும் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. அடுத்தது எல்லா உயிர்களின் மீதும் கருணை. நம்ம வந்து படிச்சிருக்கீங்கல்ல, மாதாஜி வித்யா சாந்தி, வினய துறவு சாந்தி. சாந்தி அமைதி சொல்லிட்டேன் மாதாஜி, சாந்தி சொன்னேன். அடுத்தது குற்றம் காண்பதில் விருப்பமின்மை சொல்லிட்டான். எல்லா உயிர்களின் மீதும் கருணை. நம்ம வந்து படிச்சோம் இல்லையா, 5.18 நினைக்கிறேன். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி செய்வ சுபாகேச்ச சமதர்ஷன அப்படின்னு வரும். அதாவது ஒரு உண்மையான ஒருத்தர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எல்லா உயிர்களையும், ஒரு பசுவையும், ஒரு நாயையும், ஒரு யானையையும், ஒரு பிராமணனையும், நாயை தின்னக்கூடிய சண்டாளனையும் சமமா பார்ப்பாங்களாம். அது யாரால பார்க்க முடியும்? அந்த அளவுக்கு நமக்கு உயர்ந்த குணம் இருந்தாதான் நம்மளால பார்க்க முடியும். அந்த ஏன் பார்க்குறோம்? ஏன்னா எல்லா உயிர்களிடத்தும் இருக்கிறது எது அப்படின்னா பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல், அவருடைய அங்க துணுக்குகள் தான். நாம எல்லாரும் கூடவே யார் இருக்கா? பரமாத்மாவும் இருக்கிறாங்க நம்ம உள்ளுக்குள்ள. அதனால நாம எல்லா உயிர்களிடத்துலயும் எப்படி இருக்கணும்? கருணையோட இருக்கணும். அடுத்தது பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆசைங்கிறது ஒரு சின்ன பாட்டு, பகவானை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதே வந்து பேராசை, பேராசையிலிருந்து பேராசை எங்க கொண்டு விடும்னா நம்மளை கீழே தள்ளிடும். அதனால பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. அடுத்தது கண்ணியம். கண்ணியம் வந்து யாருக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு அரசன். இப்போ வந்து யாரு இருப்பாங்க? சத்திரியனுக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்ணியம், ஒரு கம்பீரமா ஒரு கண்ணியத்தோட நடந்துக்கக்கூடிய நிலை. அடுத்தது வெட்கம். எதுக்காக வெட்கப்படணும்? தவறு செஞ்சா வெட்கப்படணும், மற்றபடி நம்ம வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு, பொய் சொல்லுதல், திருடுதல், அந்த மாதிரி பிற பெண்களை நோக்குதல், இந்த மாதிரி செயல்கள் செய்யறதுக்கு நம்ம வெட்கப்படணும். அடுத்தது மன உறுதி. மன உறுதி எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து எடுத்த செயலை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற அந்த உறுதியோட இருக்கணும். நம்ம 4 மணிக்கு நம்ம டெய்லி வந்து மங்கள ஆரத்தி பார்க்குறோம் கோயில் டெம்பிள்ல அப்படின்னா அந்த உறுதியை வந்து நம்ம மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டு அந்த கரெக்டா அந்த 4:30 மணிக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? அந்த மங்கள ஆரத்தியில நம்ம கலந்துக்கணும். அந்த உறுதி நமக்கு இருக்கணும். அடுத்தது வீரம். இது என்ன? அரசர்களுக்கு உரியது. போர்க்களத்துல போய் அவங்க வந்து என்ன செய்யக்கூடாது? கோழைத்தனமா இருக்கக்கூடாது. வீரத்தை அவங்க வந்து வெளிப்படுத்தணும். மன்னிக்கும் தன்மையும் அரசர்களுக்கு உரியது. நாட்டு பிரஜைகள் எல்லாம் வந்து என்ன செய்யணும்? தவறு செய்யறவங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் வந்து மன்னிச்சு அருள் பாலிக்கிற தன்மை இருக்கணும். தைரியம் அதுதான் அவங்களுக்கு தான், சத்திரியர்களுக்கு தான். தூய்மை. தூய்மை எப்படி வந்து சொல்லியிருக்காங்க? இப்ப வந்து நம்ம குளிக்கிறோம், குளிக்கிறதுனால நம்ம உடல் தூய்மை அடையுது. நம்ம மனசு தூய்மை அடையறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து உள்ளத்திலையும் வந்து உண்மையை வளர்த்துக்கணும், வாய்மையை வளர்த்துக்கணும். அப்புறம் நம்ம ஆத்மா தூய்மை அடையறதுக்கு ஜபம் பண்ணணும். அதுதான் புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் அமையும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த அகத்தூய்மை அப்புறம் ஆத்மாவோட தூய்மைக்கு வந்து நம்ம ஜபம் இதெல்லாம் செய்யக்கூடிய நிலை. அடுத்தது பொறாமையின்மை. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர். நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமையே படக்கூடாது. நமக்கு பகவான் எது விதிக்கப்பட்டிருக்கோ அதைப்படி நமக்கு வந்து கிடைச்சதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய மனசு இருக்கணும். பகவானை பார்த்தே பொறாமை அடைஞ்சவர்கள்லாம் இருக்கிறாங்க, அது நம்ம பின்னாடி பார்ப்போம். அந்த மாதிரி அந்த நிலையில இருந்து வெளியில வர்றது.
அடுத்தது வந்து மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல். இது வந்து பொதுவா வந்து சூத்திரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லாருமே அதுதான், அடுத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து எந்தவித மரியாதையும் எதிர்பார்க்காம இருக்கணும். இந்த தெய்வீக குணங்கள்லாம் யார்கிட்ட இருக்கோ அப்படிப்பட்டவன் வந்து வந்து உன்னதமான மனிதன் அப்படின்னு வந்து பகவான் வந்து ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாரு. இத்தனை குணங்களும் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தியவிரதன் அப்படின்னு ஒரு ராஜா வந்து முற்காலத்துல இருந்தாரு. அந்த ராஜா கிட்ட வந்து இத்தனை உத்தமமான குணங்கள் இருந்தது. அதனாலதான் அவருக்கு வந்து மனுவாகிறதுக்கூடிய ஒரு தகுதியை பகவான் கொடுத்தாரு. அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு நாள் ஈவினிங் வந்து ஆற்றங்கரைக்கு போறாரு. கையில தண்ணி எடுக்கிறாரு. எதுக்காக? அவர் வந்து அந்த ஈவினிங் என்ன செய்வாங்க, அவங்க எல்லாம் இது செய்வாங்க இல்லையா, அது பேர் என்ன, காலையில சாயந்தரம் செய்வாங்க இல்லையா, சாயரட்சையிலையும் காலையிலையும் சந்தியாவந்தனமா? செய்வாங்க இல்லையா, சந்தியாவந்தனம் மேடம். சந்தியாவந்தனம். தேங்க்யூ சந்தியாவந்தனம். மாதாஜி, சந்தியாவந்தனம். சந்தியாவந்தனம் பண்றதுக்கு தண்ணி எடுத்து அவர் கையில இருந்து அள்ளி கீழே விடுறாரு. விட போற நேரத்துல பார்த்தா அவர் கையில ஒரு குட்டி மீன் வந்தது. அந்த மீனை பார்த்தோன்னா, தெரியாம கையில மீன் வந்துருச்சு அப்படின்னா தண்ணிக்குள்ள விடுறாரு. விட்டுட்டு மறுபடியும் தண்ணி எடுக்கிறாரு. மறுபடியும் அவர் கையில வருது. இதை மாதிரி 2-3 தடவை செய்யறாரு. அந்த மீன் வந்து அவர் கையில வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு பிற்பாடு இது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கையில வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு, நீங்க ஏன் என் கையிலே திரும்ப வர அப்படின்னா, அது மீன் பேசுது. என்ன சொல்லுது, எனக்கு வந்து இங்க பயமா இருக்கு, இந்த பெரிய பெரிய மீன்லாம் இங்க இருக்குது, அது வந்து என்னை சாப்பிட்டுடும்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால நீ உன்னோட கமண்டலத்துல என்னை எடுத்துக்கிட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. சரி, அவர் என்ன பண்றாரு, அதை தன்னுடைய கொண்டு வந்த அந்த கமண்டலத்துல அதை போட்டு அதை தூக்கிட்டு போய் வீட்டுல வந்து ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்குள்ள விடுறாரு. விட்டுட்டு மறுநாள் பார்த்தா அந்த கிணறு பெருசு வளர்ந்துருது. வளர்ந்தோன்னா அப்ப அது சொல்லுது, என்னால இதுக்குள்ள இருக்க முடியல, மூச்சு முட்டுது, என்ன வேற பெரிய இடத்துல மாத்து அப்படிங்குது. உடனே அவர் பெரிய ஒரு நீர் தொட்டியை வச்சு அதுக்குள்ள மாத்துறாரு. அது பார்த்தா மறுநாள் அந்த நீர் தொட்டியே அளவுக்கு வளர்ந்துருது. மறுநாள் கொண்டு என்ன செய்யறாரு, நதியில விடுறாரு. அந்த நதியும் கொள்ளாத அளவுக்கு பெருசா அது வளருது. அப்போதான் அது வந்து கேட்கிறாரு, நீ யாரு, எப்படி நீ வந்து இவ்வளவு சீக்கிரமா, இது வந்து தெய்வீக பிறவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. கேட்டோன்னா அப்போ அது வந்து பேசுது, உன்னோட உன் கைக்கு நான் வந்ததுக்கு காரணமே ஒரு முக்கியமான நாள் தான். இன்னும் 7 நாள்ல பிரளயம் வரப்போகுது. அந்த பிரளயத்தும் போது வெள்ளக்கடை ஆக போகுது, இந்த உலகமே மூழ்க போகுது. அப்ப நீ வந்து என்ன செய்யணும், முக்கியமான மூலிகைகள், சப்த ரிஷிகள்லாம் வருவாங்க, நீங்க மூலிகைகள், முக்கியமான வித்துக்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு போட் ஒண்ணு வரும். அந்த போட்ல நீ ஏறிக்கோ, எல்லா சாமானையும் எடுத்து மூலிகை எல்லாம் வச்சுக்கிட்டு நீ அந்த போட்ல ஏறிக்கோ. அப்போ வந்து என்ன செய்வேன்னா, மீன் உருவத்துல வருவேன். அப்ப நீ என்னோட அந்த ஒத்த கம்புல இந்த மீனை வந்து வாசுகிங்கிற அந்த பாம்பு கயிறை கொண்டு நீ கட்டிக்கோ. அந்த 7 நாளும் பிரளய வெள்ளத்துல நான் உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு பிறகு தண்ணி வடிஞ்சோடனே நீ நிலத்துக்கு போகலாம் அப்படின்னு வந்து பேசுது. உடனே என்ன பண்றாரு, சரின்ட்டு அவர் சொன்ன மாதிரியே, இந்த மீன் சொன்ன மாதிரியே முக்கியமான வித்துக்கள் அதெல்லாம் அடுத்த இதுக்கு தேவைப்படும், பிரளயம் முடிஞ்சு உற்பத்திக்கு. அதனால அதெல்லாம் எடுத்து பத்திரம் பண்றாரு. சப்த ரிஷிகள் வராங்க, அந்த வெள்ளம் வருது, அவர் வந்து அந்த போட்ல ஏறிக்கிறாரு. பார்த்தா கொட்டுன்னு மழை கொட்டுது, எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடா இருக்குது, மின்னல் இடி தான் தெரியுது, ஒரே இருட்டா இருக்கு. அந்த நேரத்துல அவர் வந்து நிலை தடுமாறுது, அந்த படகு வந்து கவிழ்ந்துருமோ அப்படின்னு தடுமாறுற நேரத்துல அந்த மீன் வருது, பெரிய மீன். யாரு, மச்சாவதாரம் எடுத்து பகவானே வரார். அதான் மத்ஸ்ய அவதாரம். அப்ப அந்த மீனுக்கு ஒரு கொம்பு இருக்கு. அப்ப அந்த நேரத்துல வந்து வாசுகிங்கிற அந்த பாம்பும் நீந்தி வருது. அதை எடுத்து அந்த மீனோட கொம்புலையும் இந்த படகுலையும் வச்சு அவரு கட்டிடுறாரு. கட்டி 7 நாள் அந்த வெள்ளத்திலேயே அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. 7ஆவது நாள் தண்ணி வடியுது. அப்புறம் வந்து அவங்க நிலம் தரை தட்டுது. அப்புறம் வந்து இறங்குறாரு. அப்போ வந்து பகவான் வந்து என்ன சொல்றாரு, நீ இந்த உலகத்துக்கு மனுவா இருந்து ஆட்சி புரி. வைவஸ்வத மனு அப்படிங்கிறது அவருடைய நாமம். விவஸ்வான் அப்படிங்கிற சூரிய கடவுளுக்கு மகனா பிறந்ததுனால வைவஸ்வத மனு அப்படிங்கிற நாமத்தை கொடுத்தாரு. எதுக்காக அந்த பதவியை வந்து அவருக்கு கொடுத்தாரு, இத்தனை விதமான நல்ல குணங்கள்லாம் அவர்கிட்ட இருந்ததுனால, தெய்வீக குணங்கள் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களதான் வந்து ஒரு ஆட்சியில பொறுப்புல அமர்த்துவாங்க. இறைவனே அதை வந்து செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது. மாதாஜி 4 படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. படிங்க. दम्भो दर्भो अभिमानिश् स क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं साभिजातस्य पार्थ संवदम् आसुरीम्.
இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அரியாமை. இது எல்லாம் என்ன? அசுர இயல்புடைய குணங்களாகும். இப்ப இங்க ஒரு யானையை காட்டியிருக்காங்க. எதுக்காக அந்த யானை இருக்கு? அந்த யானைக்கு மதம் பிடிச்சதுன்னா எப்படி இருக்கும் அது? அங்க பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும் இல்லையா? அந்த நிலைதான் வந்து யாருக்கு இருக்குது? அசுரகுணம் படைத்தவங்களுக்கு இருக்குது. தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிறது, அகந்தையோட நான், அதாவது செல்வம் இருக்கிற இடத்துலயும் அகந்தை இருக்கும், நல்லா படிச்சவங்கள்ட்டயும் வந்து அகந்தை இருக்கும். அப்புறம் வீண் அபிமானம், கோபம், கொடூரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வந்து என்ன குணம்? அசுர குணங்கள் அப்படிங்கிறத பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நம்ம அதை பத்தி பார்க்க போறோம். மாதாஜி 5 படிங்க. ம். நான் படிக்கிறேன் மாதாஜி. தைவி படிங்க. ஓ படிக்கிறீங்களா? ஓகே. படிங்க, யார் வேணா படிங்க. சரி. தைவி சம்பத் விமோஷாய நிபந்தாயா சுரீமதா மா ஷு சஹ சம்பதம் தைவீம் அபிஜாதோ அசி பாண்டவ. ம். தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. தெய்வீக குணங்கள் என்ன செய்யும்? நம்ம மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போற வழியை வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஆனா அசுர குணங்கள் என்ன செய்யும்? பந்தப்படுத்துபவை. பந்தப்படுத்துதுன்னா என்ன? மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல நாம வந்து பிறக்கக்கூடிய அந்த நிலையை உருவாக்கும். அப்ப நம்ம அந்த குணங்களை வச்சுக்கிட்டு இறைவனோட உலகத்துக்கு போகவே முடியாது. அங்க உலகம் எப்படிப்பட்டது? ஆன்மீக உலகம் வந்து எந்தவித துளி களங்கம் இருந்தா கூட நம்ம அந்த பக்கம் வாசல் படி கூட எட்டி பார்க்க முடியாது. நம்மள்ட்ட எல்லா விதமான அழுக்குகளும் போனாதான் அங்க போக முடியும். ஏன்னா பகவான் அப்படிப்பட்ட தெய்வீக குணங்கள், பரிசுத்தமானவர். அப்படிப்பட்ட மக்கள் தான் வந்து அங்க போக முடியும். அதனால இங்க வந்து அர்ஜுனன் சொல்றாரு, பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன் சொல்றாரு? பாத்தீங்கன்னா போர்க்களத்துல வந்து நின்றுகிட்டு எவ்வளவு கொடுமைகள் செஞ்சாங்க துரியோதனாதிகள். இவங்களை காட்டுக்கு 13 வருஷம் அனுப்பிவிட்டாங்க. அப்புறம் திரௌபதியை துகில் உரிச்சாங்க, சூதாட்டம் ஆடி அவங்களோட இதெல்லாம் வந்து கைப்பற்றினாங்க, அவங்கள அரக்குமாளிகளை வச்சு அழிக்க பார்த்தாங்க. அவ்வளோ செஞ்சவங்களையும் பார்த்துட்டு அர்ஜுனன் இங்க வந்து போர்க்களத்துல என்ன செய்யறான்? என்னுடைய சகோதரர்கள் இவர்கள், அவங்கள நான் எப்படி கொல்றது? அவங்க அதை அறியாமையில செய்யறாங்கன்னா நான் எப்படி அவங்கள கொல்லுவேன் அப்படின்னு அவர் நிக்கிறார் இல்லையா? அதுதான் தெய்வீக குணம். அதுதான் வந்து பகவான் இங்க சொல்றாரு, நீ வந்து தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிற அர்ஜுனா, கவலைப்படாதே அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு. 6 படிக்க மாதாச்சி. அத்தியாயம் 16 ஸ்லோகம் 6. त्वं भूत सर्गौर्लोहे अस्मिन् दैव आसुर एव स दैवो विस्तरश् परोग्ध आशुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. இன்னும் என்ன சொல்றார் பகவான்? பிருதாவின் மைந்தனே, பிருதா அப்படிங்கிறது குந்தியை அழைக்கிறது. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். பகவான் தான் படைச்சிருக்கிறாரு. யார? தேவர்களை படைச்சதும் அவருதான், அசுரர்களை படைச்சதும் அவருதான். ஒரே தாய் வயிற்று, அதாவது ஒரு தந்தைக்கு 2 மனைவிமார்கள், அதிதி திதி அப்படின்னுட்டு. கர்தம முனிவருக்கு அதிதி திதின்னு 2 மனைவிகள். ஒரு பக்கம் வந்து அதிதி மூலமா என்ன அசுரர்கள் பிறக்கிறாங்க. இதெல்லாம் யாரு? இறைவனே ஏற்படுத்தியதுதான். 2 வகையான மனிதர்கள் உலகத்துல இருக்கிறாங்க. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நம்ம ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்திலேயே தெய்வீக குணங்களை பகவான் சொல்லிட்டாரு. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக, ஷ்ருணு அப்படிங்கிறாரு பகவான். அசுர குணத்தை பத்தி இப்ப சொல்ல போறாரு. நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம் மாத்தாஜி, எனக்கு வந்து பேட்டரி இங்க லோவாயிட்டு, இங்க கரண்ட் இல்லை. நான் வேற இடத்துல மாறி நான் சார்ஜ் போட்டுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்றேன். ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க. ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஒரு நிமிஷம்.
நிமிஷம், ஒரு நிமிஷம். மனசு போய் காட்ட மாட்டேங்குது. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். வியா, இதுல பவர் சப்ளை வருதா இந்த இதுல? இந்த இதுல பவர் சப்ளை வருதா இருக்கு? வருமா? காட்ட மாட்டேங்குது. மெசேஜ் எனக்கு காட்ட. கரண்ட் போயிட்டுனாவா? இப்ப என்ன சொல்லுங்க? பவர் ஆன். போட்டீங்களா? மாத்தி மாத்தி போட்டேன். சரி, வருதான்னு பாக்குறேன். சார்ஜ் போயிட்டு தவறு என்ன மட்டும் சொல்றேன். இங்க பாரு, என்ன கொடுப்பேன். காட்ட மாட்டேங்குது. இதோட தானா இது? ஆமா, இதோட தான். வேற இதோட தான். போட்டு பார்த்தாங்க. இந்த பென்சில் வச்சுக்க, இதுதான் நல்லா போகும். நான் எங்க போவோம் உடஞ்சிட்டு இந்த உடச்சா இப்ப கிடக்கும். இந்த பக்கத்தால இந்த வருது சார்ஜ் வருதா? சனமா பிடிச்சி திருப்பி. இல்லையே, இது திருப்பி திருப்பி காட்டுது பாருங்க. பாரு, இது ஏன் ரிப்பீட்டடா வருது? அது காட்டுதானே, இது சார்ஜ் ஆகுது. அப்படியா? அது ஏன் கஷ்டம்? சரி, ரிப்பீட்டடா காட்டிக்கிட்டே இருக்காதாங்க. வருது பாரு, வரவே கூடாது. இல்ல சார்ஜ் ஏறுதுன்னா சார்ஜர். அதான் இதோட பண்ற மாதிரி காட்டு. ஓகே, சரி, சார்ஜ் ஏறினா சரிதான். சார்ஜ் ஏறலன்னா கூப்பிடுவோம். சார்ஜ்லாம் ஏறிட்டு சரி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 7 படிக்கிறீங்க மாதாஜி? படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. प्रवृत्तिं च निवृत्तिं च जना न विदुर आसुरा न शौचं नाभिशासारो न सत्यं देषु विद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. இப்ப பாத்தீங்கன்னா, இங்க போட்டோ ஒண்ணு படம் ஒண்ணு இமேஜ் காட்டியிருக்காங்க. அதுல பாருங்க, எல்லாரும் கையில என்ன வச்சிருக்கிறாங்க? கிளாஸ் வச்சுட்டு என்ன பண்றாங்க? ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க. முன்ன காலத்துல எல்லாம் நம்ம நாட்டுல வந்து இந்த பழக்கமே கிடையாது. நம்ம இந்தியாவுக்குள்ள, அதுவும் நம்ம நாடு வந்து ரொம்ப புனிதமான நாடு இந்தியா வந்து. அதுலயும் தென் தமிழகம் வந்து பக்தியில சிறந்த ஒரு நாடா இருந்தது.
அப்படிப்பட்ட இந்த இதெல்லாம் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து அந்த காலத்துல கிடையவே கிடையாது. அவங்க எல்லாம் வந்து என்ன குடிச்சாங்க, கேப்பங்கூழும் கம்பங்கூழும் குடிச்சு உடம்ப வந்து திடகாத்தமா வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இதெல்லாம் மேல்நாட்டுல இருந்து எப்போ வந்து அந்நியர்கள் நம்ம நாட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்களோ அப்பல இருந்து தான் இந்த பழக்கம்லாம் நம்ம நாட்டுக்குள்ள பரவிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஃபேஷனா நினைக்கிறாங்க. ஒரு பார்ட்டி கொண்டாடணும்னா தண்ணி அடிக்காம யாருமே இருக்கிறதே இல்லை. அது வந்து ஒரு நாகரிகமா அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு இது வந்து நம்ம நாடு வந்து மாறி போயிடுச்சு. அதான் என்ன செய்யணுங்கிறதும் தெரியல, என்ன செய்யக்கூடாதுங்கிறதும் அவங்களுக்கு தெரியல. அவங்கள்ட்ட என்ன இருக்காது, தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ. அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களா இருப்பாங்க, பெரிய இது ஐடி கம்பெனில பெரிய பெரிய ஆளா இருப்பாங்க, விஞ்ஞானிகளா இருப்பாங்க, இல்ல பெரிய கவர்மெண்ட் ஆபீசரா இருப்பாங்க. ஆனா அவங்கள்ட்ட என்ன இருக்குல்ல, தூய்மையும் முறையான நடத்தை வாய்மை இதெல்லாம் இல்ல அப்படிங்கறத பகவான் வந்து இந்த மூலமா இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து அசுர குணங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். 8th படிக்கணும் மாதாஜி. असत्यम् अप्रदिष्टं दे जहत् आहुर अनिश्वरम् अबरश्वर सम्बूदं किम् अन्यत् काम हैदुहम्. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும், இந்த உலகத்தை அவங்க என்ன நினைக்கிறாங்க, வந்து பிக் பேங் அப்படின்னு சொல்லி நம்ம அதுல இருந்து உருவானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அஸ்திவாரம் இல்லாதது அப்படிங்கிறாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள்னு யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து 7வது சாப்டர்ல படிச்சிருக்கோம், ப்ரௌட் ஏத்திஸ்ட். 4 வகையான துஷ்டர்கள் வந்து என்ன சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு பகவான் சொல்வாரு. அந்த 4 வகையான துஷ்டர்கள்ல ஒருத்தவங்க யாரு, ப்ரௌட் ஏத்திஸ்ட். ஏத்திஸ்ட்னா யாரு, நாத்திகன். அவங்க என்ன செய்யறாங்க, காம இச்சையால், இந்த உலகம் வந்து எதுக்காக உண்டாக்கப்பட்டது, நம்முடைய காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது, காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு திரியிறாங்க. ஆனா பகவான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, காரணகதாய் விஷ்ணு, முதல் மகாவிஷ்ணு, அவர்கிட்ட இருந்துதான் என்ன ஆகுது, அவருடைய ரோமக்கால்கள்ல இருந்து இந்த பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருது. அப்படிப்பட்ட அந்த பிரபஞ்சங்களுக்குள்ள நான் கர்ப்பகோத சைவா உள்ள பூந்து அதனையும் நான் தாங்குகிறேன். அப்புறம் அதுக்கு பிறகு ஷீரோகதா விஷ்ணுவா இருந்து அவருடைய இதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறேன் அப்படின்னு பகவானே சொல்லி இருக்கிறாரு நமக்கு பகவத்கீதையில. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த உலகமே பொய்யானது அப்படிங்கிறாங்க. உலகம் பொய்யானது, ஆனா எப்படிப்பட்டது, தற்காலிகமானது, பொய் கிடையாது, உண்மைதான், தற்காலிகமானது. அதை தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க, பொய் அப்படிங்கிறாங்க. அஸ்திவாரமே இல்லை, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் என்ன, அவங்க எல்லாம் வந்து துஷ்டர்கள், அதாவது அசுரர்கள், அசுர குணத்தை இப்படிப்பட்ட ஒரு ராஜாவும் நம்ம நாட்டுல ஆண்டிருக்காரு. வேணா அப்படிங்கிற ஒரு ராஜா வந்து என்ன செஞ்சாருன்னா, வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து குழந்தையே இல்லை. அவர் தவம் செஞ்சு ரொம்ப முனிவர்களுடைய ஒரு யாகத்துல இருந்து கிடைச்ச ஒரு பொருள் மூலமா அவருக்கு வந்து ஒரு மகன் பிறக்கிறான், வேணாங்கிற அந்த மகன். அவன் எப்படி இருக்கிறான்னா, சின்ன வயசுல இருந்தே துஷ்டத்தனம் அசுர குணம் படைச்சவனா இருக்கிறான். அடுத்த தன்னுடைய கூட விளையாடுற அந்த குழந்தைகள் எல்லாம் என்ன செய்வான், துன்புறுத்துவான், மிருகங்களை எல்லாம் வந்து இம்சை பண்ணுவான். அப்படிப்பட்ட குணங்களோட வளர்றான். ராஜா எவ்வளவோ திருத்தி பாக்குறாரு, முடியல. அவன் திருந்தவே இல்லைன்னா அவர் வந்து மனசு வெதும்பி போய் என்ன செய்யறாரு, இதுக்கு மேல நம்ம இந்த நாட்டுல அவர் இருக்கவே வேணாம்னு காட்டை நோக்கி தவ வாழ்க்கைக்கு போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் நான் ஒரு நாட்டுக்கு அரசன் இல்லைன்னா அந்த நாடு வந்து சரியான நிலையில இருக்காது அப்படிங்கும்போது முனிவர்கள்லாம் சேர்ந்து இளவரசனுக்கு பட்டம் சூட்டி அவனை ராஜாவாக்குறாங்க. யார, வேணனை. அவன் வந்து சும்மாவே துஷ்டன். அவனுக்கு வந்து அதிகாரம் இல்லாதப்பவே அவன் வந்து ரொம்ப துஷ்டத்தனம் பண்றான். இப்ப அவனுக்கு வந்து இன்னும் அதிகாரத்துல கையில கொடுத்துட்டாங்க. என்ன அதிகாரம், அவனுக்கு ராஜாங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த பிற்பாடு அவனோட கொடுமைகள் வந்து அளவுக்கு அதிகமா இருக்குது. அப்ப வந்து முனிவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, இவனை போய் நம்ம ராஜா வைக்கிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அவனை வந்து மந்திரங்களை கொண்டு அவனை இறக்க வைக்கிறாங்க. மந்திரங்களை சொல்லி அந்த காலத்துல எல்லாமே செய்ய முடிஞ்சது. அந்த மாதிரி அவங்களுடைய மந்திர உச்சாரணத்தின் மூலமா அவன் வந்து என்ன பண்ணிடுறான், இறந்துடுறான். இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த நாட்டுக்கு வந்து என்ன வாரிசு இல்லை. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, அவனுடைய உடல், அவனுடைய கால் கால் கை அதெல்லாம் வந்து தொடைகள்லாம் வந்து அவங்க வந்து கடையிறாங்க. கடைஞ்சு அதுல இருந்து யார் வராங்கன்னா பிருது. பிருதுங்கிறது பகவானுடைய இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட்.
அவர் வரார். அவர் வந்தோடனே அவருக்கு அரசாட்சியை கொடுக்குறாங்க. அவரு தான் அந்த நாட்டை வந்து நம்ம விரிவுபடுத்தி நல்லாட்சி புரிகிறாரு. பகவானுடைய அவதாரமா இருக்கக்கூடிய அப்படி ஒரு மன்னனா இருக்கக்கூடியவனும் எப்படி இருந்தான், ஒரு அசுர குணத்துல இருந்தான் அப்படிங்கிறது வேணனுக்கு ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். 9 படிங்க மாதாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஏதாம் சிருஷ்டிம் அவஷ்டியப்ப நஷ்டாத்மனோ அல்பபுத்யः பிரவந்ததி யுக்ரகர்மாணः சக்யாய ஜகதோ அஹிதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி இந்த மாதிரி அசுர குணங்கள் எல்லாம் பின்பற்றி அறிவில்லாதவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, தம்மை இழந்த அசுரர்கள் அவங்க வந்து தன்னுடைய அறிவை இழந்துட்டாங்க. அறிவை இழந்ததுனால அவங்க அசுர குணத்துல போறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, உலகை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப நம்ம நாட்டிலேயே அணு ஆயுதம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. விஞ்ஞானிகள்லாம் பெருசா என்ன பண்றாங்க, அணு ஆயுதம் கண்டுபிடிக்கிறாங்க. அணு ஆயுதங்கள் அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் என்ன செய்யறாங்க, வெடிகுண்டு அணுகுண்டு இதெல்லாம் தயார் பண்ணி என்ன செய்யறாங்க, அதை ஒரு நாட்டுல போட்டா என்ன ஆகும், அந்த நாடே அழிஞ்சு போகும். அந்த நாடு அழியறதோட இல்லாம பிற்காலத்துல வரக்கூடிய சந்ததிகள் எப்படி உருவாகிறாங்கன்னா, குறையுடைய புலன்கள், அவங்களுக்கு காது கேட்காது, வாய் பேசாது, இல்ல மன வளர்ச்சி இருக்காது. இப்படி அவங்களுடைய பின்னாடி அடுத்தடுத்த வாரிசுகளும் இந்த மாதிரி வீணா போறாங்க. இதைத்தான் வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், இது நாகாசாக்கி, ஹிரோஷிமா அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அணு ஆயுதங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணதுனால இப்படி வந்து அழிவு ஏற்பட்டது அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் யார் செய்யக்கூடிய செயல்கள், அசுரர்கள். தெய்வீக குணம் படைத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நாடு முன்னேறத்துக்கான வழிவகைகளை செய்வாங்க. இப்ப நம்ம உதாரணமா நம்ம மோடியை கூட சொல்லலாம். அவர் வந்து நம்ம நாட்டை எப்படி கொண்டு போறாரு, மேல் நோக்கி கொண்டு போறாரு, ஆன்மீகத்தை உருவாக்குறாரு. அப்படி இருக்கணும். ஒரு ராஜான்னா ஒரு அரசாங்கத்தை ஆளக்கூடியவர்கள் தெய்வீக குணம் படைத்தவர்களா இருக்கணும். அசுர குணம் படைத்தவர்கள்னா அழிவுக்கு தான் வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். 10 படிங்க மாதாஜி. காமம் ஆசிரித்ய துஷ்புரம் ஸ்தம்பமான மதான்விதா மோகாத் ப்ருஹித்வாசத் கிராஹான் பிரவர்த்ததே சுஷி ருதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, இந்த காமம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அக்னி இருக்கு, அக்னியில நெருப்புக்குள்ள நம்ம வந்து விறக தூக்கி போட்டோம்னா என்ன செய்யும், அதை பிடிச்சி எரிச்சிடும். இன்னும் போட போட வண்டி வண்டியா நீங்க விறக போட போட அது எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர ஒரு காலத்திலேயே அது வந்து என்ன செய்யாது, போதும் அப்படிங்கிற அந்த மன திருப்தி வராது. அந்த நெருப்பு எப்படியோ அப்படிதான் நம்ம காமம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காமமும் எப்படின்னா திருப்தி அடையாது. அது மேல மேல நமக்கு வந்து இன்னும் ஆசையை தூண்டுமே தவிர திருப்தி அடையாத நிலையில தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில வந்து அசுரர்கள் என்ன செய்யறாங்க, அந்த காமத்திடம் தஞ்சமடைந்து என்ன செய்யறாங்க, கர்வம் மற்றும் பொய் கௌரவம் அதிலெல்லாம் கவர்ச்சியில மூழ்கிறாங்க. அதெல்லாம் வெறும் கவர்ச்சி தான், அதெல்லாம் உண்மையே கிடையாது. இந்த உலகம் எப்படிப்பட்டது, தற்காலிகமானது. அதுல போய் அவங்க என்ன செய்யறாங்க, மயக்கப்படுறாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். தூய்மையற்ற விரதம்னா என்ன, தூய்மையான விரதம்னா என்ன, நமக்கு வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறோம், அப்புறம் வந்து ஜென்மாஷ்டமிக்கு விரதம் இருக்கிறோம். இப்படி நம்ம பகவானுக்காக இருக்கக்கூடிய விரதங்கள்லாம் தூய்மையான விரதங்கள்னு சொல்ல வரும். விரதங்களில் நான் ஏகாதசியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட விரதமும் தான் நம்ம எல்லாம் இருக்கணும். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, தூய்மையற்ற விரதம் எதுக்காக இருப்பாங்க, ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, ஒரு பலனை எதிர்பார்க்கி உண்ணாவிரதம் அப்படிங்கிற ஒரு போர்டை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. அப்புறம் வந்து என்ன செய்வாங்க, தீ குளிப்பாங்க. இந்த மாதிரி பொருள் அதெல்லாம் நிரந்தரமற்ற இந்த உலகத்துல. இந்த உலகம் வந்து எவ்வளவுதான் பொருளை சேர்த்தாலும் ஒரு பைசா கூட நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த உலகத்துக்கு நம்மளால போகவே முடியாது. எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் போகிறோம். அதை விட்டுட்டு இந்த நிரந்தரமற்ற பொருள்கள்ல கவரப்பட்டு அவங்க என்ன செய்யறாங்க, தவறான வழியில ஈடுபடுறாங்க. அப்படிப்பட்ட அசுர குணங்கள். இப்ப வந்து 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நம்ம இஸ்கான்ல சொல்லி இருக்கிறாங்க. அந்த இதை கடைபிடிக்கிறவங்க தான் வந்து என்ன செய்ய முடியும், இந்த சாதனா பக்தியில ஈடுபட்டு பகவானை சென்றடைகிறதுக்கான ஒரு வழியை நமக்கு கொடுக்குது. அந்த நாளும் தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதாவது என்ன, தவறான உறவு முறை.
ஒரு கணவன், ஒரு ஆண்மகன் தன்னுடைய ஒரு மனைவியிட்ட மட்டும்தான் உறவு கொள்ளணும். பிற ஸ்திரீயை வந்து கண்ணால கூட பார்க்க கூடாது. அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அது வந்து தவறான உறவு முறையில வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். அடுத்தது கேம்பிளிங்னா என்ன? சூதாட்டம். சூதாடி என்ன செய்யறாங்க? பணத்தை இழக்கிறாங்க, பொருளை இழக்கிறாங்க, மதியை இழக்கிறாங்க. அந்த மாதிரி சூதாட்டத்துல மனம் மயங்கக்கூடிய அந்த நிலை, இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்தது இன்டாக்சிகேஷன்னா என்ன? போதைப் பொருளுக்கு அடிமையாதல். பாத்தீங்கன்னா இப்ப எல்லார் கையிலயும் வந்து சின்ன ஸ்கூல் படிக்கிற பசங்க கையில எல்லாம் கூட போதைப் பொருளை வந்து விற்பனை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் ஏஜென்ட் இருக்காங்க. எதுக்காக? இந்த அவங்க சமுதாயத்தை அழிக்கணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு அவங்க செய்யறாங்க. அப்ப நம்ம குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருகிட்ட இருக்கு? பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில தான் இருக்குது. இந்த மாதிரி இன்டாக்சிகேஷனால அடுத்த சமுதாயம் அழிந்து போகக்கூடாது. அதனால நம்ம வந்து எல்லாரையும் ஆன்மீகத்துல ஈடுபடுத்தக்கூடிய நிலையை நாம தான் உருவாக்கணும். அடுத்தது மீட் ஈட்டிங். இது பாத்தீங்கன்னா என்ன? புலால் உண்ணுதல். இது பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து புலால் சாப்பிட்றவங்கள வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, வெளியிலேயே நிறுத்திடுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆச்சுன்னா முன்னேறி கொல்லைப்பக்கம் வீட்டோட கொல்லைப்புறத்துல சமைச்சு சாப்பிட்ற நிலைக்கு வந்தது. இப்ப இன்னும் முன்னேறி வீட்டுக்குள்ளேயே சமையல் அறைக்குள்ளேயே வந்து சமைச்சு சாப்பிட்ற நிலை வந்திருக்குது. ஆனா இயற்கையா நம்மளுடைய பற்களோ அல்லது நம்மளுடைய குடலோ அதுக்கான வாய்ப்பே இல்லை. அது வந்து மிருகங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி கோரைப்பற்கள் தான். அந்த மாதிரி கோரைப்பற்கள் நமக்கு கிடையவே கிடையாது. அவங்களுக்கு தான் வந்து மீட் ஈட்டிங் வந்து பகவான் வந்து அந்த புலி, சிங்கம் அந்த மாதிரி மிருகங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்களுடைய குடல் அமைப்பும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய குடல் அமைப்போ நம்மளுடைய பற்களோ அதுக்கு தகுந்ததே இல்லை. நாம எல்லாமே வந்து சாத்வி ஃபுட்டு சாப்பிடக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் தான் நம்ம வந்து இஸ்கான்ல வந்து ரொம்ப கடைபிடிக்கிறாங்க. இதை வந்து நம்ம கடைபிடிக்கிறதுனால என்ன நிலை வரும்னா ஆன்மீகத்துல நாம முன்னேற முடியும். அந்த சாத்விகமான அந்த உணவு பழக்கத்தையும் இந்த இதுல இருந்தெல்லாம் விடுபடுறதுனால நம்ம பகவான்கிட்ட நம்மளுடைய மனம் வந்து நெருங்கி இறைவனை சென்றடையறதுக்கான வழிவகை ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி 11 and 12 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 16 ஸ்லோகம் 11 12. சிந்தாம் அபரியேயாம்ச பிரளயாந்தாம் உபஸ்ரிதாக காமோ பபோகம் பரமா ஏதாவத் இதி நிஷ்சிதாக ஆஷா பாஷா ஷதை பத்தாக காமக்ரோத பிரயாணாக ஈஹந்தே காம போகார்த்தம் அந்யோயே நார்த்த சஞ்சயான்ஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்க? மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். நம்மகிட்ட வந்து 5 புலன்கள் இருக்கு. கண்ணு, காது, வாய், மெய் அப்படின்னுட்டு. அந்த 5 புலன்களை திருப்திப்படுத்துறது, நமக்கு வாய்க்கு டேஸ்டா சாப்பிடணும், நம்ம எது விரும்புறோமோ அந்த படம் மூவி அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும், சீரியலை பார்க்கணும். நம்ம கண்கள். அப்புறம் வந்து நம்ம வந்து சுகபோகமா நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம உடலை சுகப்படுத்திக்கிறதுக்கு விதவிதமான ஆடைகள், அப்புறம் வந்து படுத்துக்கிறதுக்கு குஷன் போன்ற மெத்தைகள், அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து புலன்களை திருப்தி செய்யறதுக்கு தான் நம்மளுடைய நாகரீகம் அப்படின்னு யார் நம்புறா? அசுரர்கள் நம்புறாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ளவர்கள் கவலைகள் அளக்க முடியாதவை. இப்போ வந்து நம்ம புலன்களை திருப்தி செய்ய முடியுமா அப்படின்னா, இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நடந்து போவோம், எங்க போனாலும் நடந்து போவோம். அதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? சைக்கிள்னு ஒரு வண்டி, சைக்கிளை வாங்கினோம், அதுல ஏறிட்டு சீக்கிரமா போறதுக்கு. அதுல இருந்து அடுத்து நம்ம என்ன, இருசக்கர வாகனம், ஸ்கூட்டர் அப்படின்னு அதை வாங்கணும். அது வாங்கினதோட நம்ம திருப்தி அடைஞ்சோமா? அடுத்தது கார் வேணும் அப்படின்னு கார் வாங்கணும். கார் வாங்கணுமே, 4 பேர் உட்கார்றதுக்கான ஒரு கார், சின்ன கார் இருந்தா போதும்னா அது பத்தாது, நம்ம பெரிய கார் லக்ஸுரியா வேணும் அப்படின்னு நம்ம பெரிய காருக்கு ஆசைப்படுறோம். இப்படி நம்மளுடைய ஆசைகள், நம்ம புலன்கள் எப்படின்னா திருப்தி அடையாது. அந்த புலன்களை வந்து பௌதீகத்துல வந்து புலன்களை கட்டுப்படுத்தணும்னா நடக்கவே நடக்காது. அது இன்னும்னு அது மேல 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 அது வளர்ந்துகிட்டே தான் இருக்குமே தவிர ஒரு காலத்திலும் திருப்தி அடையாது. அப்படிப்பட்ட ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு நம்ம வந்து ஆசை, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஆசைங்கிறது எப்படின்னா கயிறுகளா நம்மளை வந்து கட்டி நம்மளை வந்து இந்த உலகத்துல பந்தப்படுத்துது. காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி நம்ம வந்து அதிகப்படியான ஆசை காமம்,
அது கிடைக்காத பட்சத்துல என்ன வருது? கோபம். அதுல மூழ்கி அவர்கள் புலன் நுகர்ச்சிக்கான அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். நமக்கு வந்து அதை வந்து எப்படியாவது அடையணுங்கிறதுக்கு நாம என்ன செய்வோம்? தவறான வழியில நம்ம போவோம். வீட்டுல ஒரு பையன் இருக்கான். அப்பா வந்து அப்பாட்ட கேட்கறான், எனக்கு ஒரு ஃபோன் வேணும் அப்படின்னு கேட்கறான். அப்பா உனக்கு இந்த வயசுல வேண்டாம்டா, நான் பெரியவனாலும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவன் என்ன செய்வான்? எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவான்? வீட்டுல காசு திருட பார்ப்பான், இல்ல வெளியில திருடலாம். அப்போ வந்து என்ன? அநியாயமான வழி. பெரியவங்களும் என்ன செய்யறாங்க? நமக்கு வந்து சம்பாதிக்கிறது வந்து நேர்மையான வழியில சம்பாதிக்கிறது வந்து பத்தல, நம்ம லாட்டரி சீட்டு வாங்குவோமா, கிண்டி ரேஸ்ல வந்து கலந்துக்குவோமா அப்படின்னுட்டு போறாங்க. சில பேர் வந்து திருட்டு, கொலை, கொள்ளை அதுல போறாங்க. இப்படி இதெல்லாம் வந்து அநியாயமான வழிகள்ல செல்வத்தை சேகரிக்கக்கூடிய நிலை எது கொண்டு தள்ளுது? நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த காமம். அந்த காமம் நிறைவேறாத பொழுது கோபம், இதெல்லாம் வந்து நம்மள வந்து என்ன செய்யுது? கீழே தள்ளுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாச்சு 13, 15 படிங்க. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவன் இல்ல சாரி இத மத்திய மயா லப்தமிம் பிராப்சயே மனோரதம் இதமஸ்தீத மபீமே பவிஷ்யதி புனர்தானம் அசௌ மயா ஹதஹ சத்ருர்ஹ நிஷ்யே சாபரா நபி ஈஸ்வரோ அஹமஹம் போஹி சித்தோ அகம் பலவான் சுகி. கீழே ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதையும் படிக்கவா மாதாஜி? படிச்சிருங்க. ஆட்யோ அபிஜ நபா நஸ்மி கோ அந்யோஸ்தி சத்ருஷோ மயா யஷ்யே தாஸ்யாமியா மோதிஷ்ய இத்யஜ்ஞா நவி மோஹிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 3 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசுரத்தன்மையுடன் நினைக்கிறான். என்ன நினைக்கிறான்? இன்னைக்கு வந்து என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, என்னோட திட்டப்படி நாளைக்கு நான் வந்து இன்னும் அதிகமா லாபம் அடைய போகிறேன் அப்படிங்கிறான். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன், இன்னைக்கு 2 வீடு வச்சிருக்கிறேன், நாளைக்கு வந்து அதை 4 வீடா ஆக்குவேன், அதுக்கு பிறகு 10 வீடா ஆக்குவேன், நம்ம வந்து ஸ்விஸ் பேங்க்ல போய் நம்ம அக்கௌண்ட்டை போடுவோம் அப்படின்னு எல்லாம் என்ன செய்யறான்? திட்டம் போடுறான். அது அசுரத்தன்மை. அடுத்தது, தற்போது இவ்வளவு என்னுடையதா இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும், நிறைய நான் வந்து பெருக்கிக்குவேன். இன்று அவன் வந்து என்னோட எதிரியா இருக்கிறான், அவனை நான் கொன்னுட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். தனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்னா நான் அவனை அழிச்சிட்டேன், இன்னும் எத்தனை எதிரி வந்தாலும் நான் அவங்களை அழிச்சிருவேன் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து என்ன செய்யறாங்க? எதிரிகளை இல்லாம ஆக்குறாங்க. நம்மளோட அரசியல்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய நடக்குது. திடீர்னு ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் செத்து போவாரு, எப்படி? அவங்கள வந்து இந்த மாதிரி செய்யறதுதான். அது மாதிரி நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க? அசுர குணங்கள் அப்படின்னு பாக்குறோம். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். யார் இருந்தா அந்த மாதிரி? இரண்யகசிபு. இந்த பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவர் தான் இருக்கிறாரு. இரண்யகசிபு என்ன செய்யறாரு? நான் தான் கடவுள், என்னதான் மக்கள் எல்லாம் வணங்கணும், என்ன தவிர நாராயணன்னு ஒருத்தர் கிடையாது, அவரை யாரும் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து நாட்டு மக்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய மகனை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு, கண்ணா என்ன பண்ண, இது வரலையும் வந்து நீ என்ன கத்துக்கிட்ட குருகுலத்துல, நான் தானே கடவுள், என் அப்பா தானே உனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை என்ன சொல்லுது? இல்லப்பா, நாராயணன் தான் இந்த உலகத்துக்கு கடவுள், நீங்க வந்து எல்லார போல ஒரு சாதாரண மானிடர், மனித பிறவிதான் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன செய்யறாரு? மடியில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க குழந்தைய தூக்கி விட்டு எறிகிறாரு, காலால எட்டி உதைக்கிறாரு. இவ்வளவு போடா அப்படின்னு சொல்லி அவனை வந்து கொடூரம் எல்லாம் பண்றாரு. அவனை வந்து நெருப்புல போட்டு பொசுக்க பாக்குறாரு, நீர்ல மலையில இருந்து உருட்டி தள்ளுறாரு, தண்ணீர் சமுத்திரத்துல போடுறாரு, பலவிதமான துன்பங்கள். தன்னுடைய மகனையே அவர் வந்து அந்த பாடுபடுத்துறாரு. அந்த நிலை வந்து என்னது? அசுரகுணம். அடுத்தது, செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அசுரர்களுடைய குணம் இப்படி விட்டதா இருக்கு. கம்சன் அப்படிதான் அவன் வந்து அவனை சுத்தி என்ன செய்யறாங்க? நிறைய அசுரர்கள். அந்த அசுரர்கள்லாம் நமக்கு உதவி செய்வாங்கன்னு கிருஷ்ணரை கொல்றதுக்கு வந்து பூதனையை அனுப்புறான். அப்புறம் வந்து யார தேனாசுரன் அனுப்புறான், அப்புறம் வந்து வத்சாசுரன் அனுப்புறான், சகடாசுரன் அனுப்புறான், பலவிதமான அசுரர்களை அவன் வந்து கொல்றதுக்கு அனுப்புறான். ஏன்? பயம். அவனுக்கு வந்து கிருஷ்ணர் என்னைக்கு இருந்தாலும் நம்மளை கொன்னுடுவாருங்கிற ஒரு பயம். அவன் வந்து தன்னுடைய தங்கை
தேவகி வந்து திருமணமான நாள்ல அவனுக்கு அந்த எண்ணம் இல்லை. உள்ளுக்குள்ள அசுர எண்ணம் இருந்தாலும் தன்னுடைய தங்கை மீது உள்ள பாசத்தினால அவனே என்ன பண்றான், கொண்டு போய் புகுந்த வீட்டுல விடுறதுக்காக தேர்ல ஏத்திட்டு வரான். வரும்பொழுதுதான் அந்த அசரீரி கேக்குது, நீ இவ்வளவு ஆசையா அழைச்சிட்டு போறிய உன்னுடைய தங்கைய, அவளோட 8வது குழந்தை வந்து உன்னை கொல்ல போறான் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறான், உடனே அவனுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுரகுணம் வெளிப்படுது. உடனே வாள் எடுத்து அந்த பெண், புதுமண பெண் அப்படிங்கிறதையும் பார்க்கல, தன்னுடைய தங்கைங்கிறதும் பார்க்கல, அவளை கொல்றதுக்கு வந்து வாள் எடுத்து ஓங்குறான். அப்ப வசுதேவர் என்ன செய்யறாரு, தடுக்கிறாரு. இல்ல, நீ கொல்லாத, அவ வந்து பாவத்தை செய்யாத, அவ வந்து உன்னுடைய தங்கை மட்டுமல்ல ஒரு பெண்ணு, அப்புறம் அன்னைக்குதான் ஒரு திருமணம் ஆயிருக்கு, அவளுடைய 8வது குழந்தை தானே உன்னை கொல்லும், அவளுக்கு பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சமாதானம் பண்ண விட்டுதான் அவன் வந்து இந்த நிறுத்துறான். அந்த மாதிரி அந்த அசுர குணத்தை இங்க காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் என்ன சொல்லியிருக்கு, நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இப்போ வந்து சுற்றத்தார்கள்லாம் நம்மளை காப்பாங்களான்னா காக்க மாட்டாங்க. ஒரு காலத்திலயும் காத்து நம்மளை ரட்சிக்க மாட்டாங்க. நாமளே தான் காப்பாத்திக்கணும். கஜேந்திரன் அப்படி என்ன செஞ்சாரு, யானை, அந்த யானை வந்து தன்னுடைய மனைவி மக்கள்லாம் நம்மளை காப்பாத்தணும்னு பார்த்தாரு. யாராலையும் காப்பாற்ற முடியல. கடைசியில அவர் வந்து ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி பகவானை கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் பகவான் வந்து கருடன் மேல வந்து என்ன செய்யறாரு, சக்கராயத்தை விடுறாரு. அந்த முதலையிட்டு இருந்து அவரை காப்பாத்தி ரட்சிக்கிறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ராவணன், அவன் வந்து பெரிய ஞானியா தான் இருந்தான், அறிவில் சிறந்தவன். சிவபெருமானையே வந்து தன்னுடைய நாதத்தினால மயக்கி நிறைய வரங்கள் பெற்றவன். ஆனாலும் அவன்கிட்ட இந்த காமம் அப்படிங்கிற ஒரு ஆசை, இந்த பெண்மோகம், அந்த என்ன பண்றான், தப்பு செய்யறான். ராமருடைய மனைவி சீதையை வந்து அபகரிக்கிறான். அபகரிச்சு அவன் கொண்டு போய் தன்னுடைய இலங்கையில வந்து அவன் சிறைப்படுத்தி வச்சிருந்து, இந்த ராமாயணம் நடந்ததெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த ராவணன் இறந்தப்ப ராமர் என்ன சொல்றாருன்னா, நீ லக்ஷ்மணன் சொல்றாரு, நீ போய் அவர்கிட்ட அறிவுரை எல்லாம் கேளு அப்படிங்கிறாரு. உடனே லக்ஷ்மணருக்கு கோபம் வருது, என்ன அண்ணா வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னு கேக்குறாரு. ஏன் அவர்கிட்ட என்ன போய் கேட்க சொல்றீங்கன்னு. அவன் மகா பெரிய ஞானி, அவன்கிட்ட வந்து ஒரே ஒரு கெட்ட எண்ணம் வந்து காமம்ங்கிறது இருந்தனாலதான் அவன் அழிஞ்சு போனான். ஆனா அவன்கிட்ட நிறைய வந்து இந்த உலகத்துக்கு தேவையான ஞானங்கள்லாம் இருக்கு, போய் கேளு அப்படின்னு சொன்ன பிறகு போய் கேட்கறான். அந்த அளவுக்கு உடைய ஞானியா இருந்தாலும் காமம்ங்கிற அந்த ஒரு குணத்தினால என்ன செய்யறான், ராவணன் வந்து அழிந்து போறான், அசுர குணமா அழிந்து போறான் அப்படிங்கிறத நமக்கு இது மூலமா தெரிஞ்சுக்கணும். 16, 17 படிக்கும் மாதாச்சு. हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ண. अनेक सिद्ध विभ्रांता मोहजाल समावृता प्रसक्ता काम भोगेषु वदन्ति नरके शुचो। आत्मसंपाविदा स्तब्धा धनमान मदान्विदा यज्ञन्ते नाम यज्ञे तम्बे नाविधि पूर्वहम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று, அவங்கள்ட்ட என்னென்ன இருக்குது, ஆசை, கோபம், மோகம் அப்படின்னு நிறைய அது. அப்புறம் அந்த மாதிரி கவலை, அந்த பௌதீகத்துல அனுபவிக்கக்கூடிய அநேக விதமான ஆசை கவலைகளால அவங்க கோபமுற்று என்ன செய்யறாங்க, மோகம்ங்கிற வலை, மோக ஜால சமாவிருதா அப்படின்னா மோக வலையில அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. பலவிதமான கயிர்கள் நம்ம கட்டி சிக்கிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம குழப்பம், கவலை, அதுக்குள்ள நம்ம வந்து மோக வலையா மாட்டிக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி இந்த புலன்களை திருப்தி செய்யறதுலயே அவங்க என்ன செய்யறாங்க, வாழ்க்கையை கடத்தி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றன. அவங்க வந்து ஒரு காலத்திலயும் பகவானுடைய இருப்பிடத்துக்கு போகவே முடியாது அப்படின்னு பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது வந்து என்ன சொல்றாங்க, செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, செல்வம் இருந்தனாலே அகந்தை வந்துருது. அது நம்மள்ட்ட இருக்கிற காசை வச்சு நான் எதை வேணா செய்வேன் அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அந்த மமதையில தெரியுறாங்க. அப்படிப்பட்ட அந்த செல்வம், பொய் கௌரவம் எல்லாமே இங்க ஃபால்ஸ் ஈகோ தான். பகவான், நம்ம ஆன்மா வேற உடல் வேற, பகவானை சென்றடைகிறது தான் நம்மளோட குறிக்கோள் அப்படிங்கிறதுதான் ட்ரூ ஈகோ. இது வந்து ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல இருக்கிறது அத்தனையும் அதுல மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று
எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள். அவங்கள்ட்ட இருக்க அந்த காசை வச்சுட்டு திமிரா இருக்கிறாங்க, அதுலயே அவங்க திருப்தி அடைகிறாங்க. சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல், இப்ப நம்ம இஸ்கான்ல சொல்லியிருக்காங்கல்ல 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அது எதுவுமே அவங்க கடைபிடிக்காம பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். மற்றவங்க நம்மளை புகழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, யாக யஜ்ஞம் எல்லாம் செய்கிறார்கள். நம்மளுடைய பேரை வந்து அங்க கோயில்ல செஞ்சோம்னா இன்னார் செஞ்சாங்க அப்படின்னு பேர் பலகை பொறிச்சிடுவாங்க இல்லையா, பேரை பொறிக்கிறாங்க இல்லையா, அந்த புகழுக்காக அவங்க செய்யக்கூடிய செயலா இது அமையுது அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. 18 பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. अहङ्कारं फलं दर्पं कामं क्रोधं स संश्रिताः माम् आत्मपरदेहेषु परद्विषन्तो अप्यसुखाया सुयखाः. அப்படி हरे சூயகா. कृष्ण. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க, அகங்காரம் அதான் ஈகோ, அடுத்தது பலம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பலம், நம்ம பெரிய வீரன் அப்படின்னு, தற்பெருமை, அப்புறம் காமம் மற்றும் கோபம், இதுல எல்லாம் யார் இருக்காங்க, அசுரர்கள் இருக்கிறாங்க. அவங்க அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய சொந்த உடல்லையும், நமக்குள்ள இருக்கிற உடல்ல வந்து என்ன இருக்காரு, ஆத்மா இருக்காரு, பரமாத்மா இருக்கிறாரு, ஆனா அது நினைக்காம தம்முடைய சொந்த உடல்களையும் பிறரோட உடல்களையும், மக்கத்தவங்க நம்மளை சுற்றி இருக்கவங்க அனைத்து உடல்லையா இருக்காரு, பரமாத்மா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இறைவனிடம் என்ன செய்யறாங்க, பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். பகவான்கிட்ட பொறாமை கூடிய அடைய நிலையில யார் இருக்கா அப்படிங்கறது இந்த படத்துல நமக்கு காட்டியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இது வந்து யுதிஷ்டிர மகாராஜாவுடைய அந்த இந்திரபிரஸ்த அரண்மனையில நடக்கக்கூடியது. அவர் வந்து அஸ்வமேத யாகம் செய்யறாரு. அஸ்வமேத யாகம் செஞ்ச பிற்பாடு அங்க யாருக்காவது ஒருத்தருக்கு முதல் மரியாதை செய்யணும். அது யாருக்கு கொடுக்கலாம்னா எல்லாரும் ஏகமனதா கிருஷ்ணரை தேர்ந்தெடுக்கிறாங்க. கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை கொடுக்கறதுக்கு அவங்க சிம்மாசனத்துல அமர்த்தணும்னு அங்க நிறைய எல்லா தேசத்து மன்னர்களும் வந்திருக்கிறாங்க இல்லையா. அதுல ஒருத்தர் சிசுபாலன். சிசுபாலன் யாரு அப்படின்னா பகவானுடைய ஒரு அத்தை பையன். ஒரு அத்தை பையன் வந்து அர்ஜுனன், பாண்டவர்கள். இன்னொருவோட அத்தை பையன் வந்து சிசுபாலன். சிசுபாலனோட கதையெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம், அவனுடைய பூர்வ ஜென்ம கதையை. இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இவன் பிறக்கும் போதே என்னன்னா 3 கண்கள் 4 கரங்களோட அவன் பிறக்கிறான். அப்போ வந்து அவங்க அம்மா வந்து இப்படி வித்தியாசமா இருக்கிறானே அப்படின்னு அவங்க பகவான்கிட்ட வேண்டும் போது, யாரால இவன் கொல்லப்படுவானோ அவங்களால வந்து தொட்ட உடனே அந்த 3வது கண்ணும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த 2 கைகளும் மறைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபடி வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவனை தொட்ட உடனே அவனுடைய அந்த 3வது கண்ணும் அந்த 2 எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கைகளும் மறைஞ்சிருது. அப்ப அந்த அவங்க அம்மாவுக்கு, அதாவது கிருஷ்ணருடைய அத்தைக்கு தெரிஞ்சு போயிடுது, கிருஷ்ணராலத்தான் வந்து சிசுபாலன் இறப்பான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கிருஷ்ணர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க, கிருஷ்ணா என்னுடைய மகனை நீ கொன்னுடாத அப்படின்னு. ஆனா அது கொல்லணுங்கிறது வந்து புராணப்படி வரும். 3 பிறவிகள் வந்து எடுக்கிறாங்க இல்லையா, அசுர பிறவி எடுக்கக்கூடிய அவங்க வந்து யாரு, பகவானுடைய உலகத்துல வைகுண்ட லோகத்துல இருக்கக்கூடிய ஜெய விஜயர்கள் தான் இங்க வந்து பிறப்பு எடுக்கிறாங்க. இந்த பிறவில வந்து சிசுபாலனும் தந்தவக்ரனும் வந்து பிறக்கிறாங்க. அவங்க கையாலதான் அழியணுங்கிறது விதி. அதுபடி பார்த்தா பகவான் என்ன சொல்றாரு, வந்து அத்தை நான் வந்து உன் பையனை நான் கொல்லணுங்கிறது என்னோட எண்ணம் இல்ல, ஆனா அவன் செய்யக்கூடிய தவறுகள் 100 தவறு வரையிலும் நான் மன்னிப்பேன். 100 தவறுகள் மன்னிச்ச பிறகு 101வது தப்பு அவன் செஞ்சான்னா நான் வந்து அவனை கொன்னுடுவேன், என் மேல வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிடும். அதுல இருந்து சிசுபாலனும் ஜாக்கிரதையா தான் இருப்பான், எங்க நம்மள கிருஷ்ணா கொன்னுடுவாரோ. இருந்தாலுமே அவனுக்கு என்னன்னா பகவான் மேல ஒரு பொறாமை. அந்த பொறாமை உணர்வு வந்து எங்க தலை தூக்குதுன்னா இந்த இந்திரபிரஸ்த அரண்மனையில தலை தூக்குது. பகவானை வந்து கண்டபடி பேசலாம். வந்து இவருக்கு போய் எப்படி நீங்க முதல் மரியாதை கொடுத்தீங்க, இவன் வந்து ஒரு இடைச்சிறுவன், ஆடு மாடு மேய்க்க தான் இவனுக்கு தெரியும், இவன் வந்து பெண்களோட ராசலீலை புரிகிறவன், அந்த மாதிரி எல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணரை தூற்றிக்கிட்டே இருக்கிறான். பகவானும் என்ன செய்யறாரு, 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டே வராரு. 100 தப்பு வரையில அவர் புன்னகை மாறாத முகத்தோட அவர் இருக்கிறாரு. ஆனா 101வது தப்பு பண்ணுன உடனே அவர் என்ன பண்றாரு, சக்கராயுதத்தை எடுத்து விடுறாரு. அது அவனோட கழுத்தை போய் அறுத்து அதுல இருந்து அவனுடைய ஆத்மா என்ன செய்யுது, பிரிஞ்சு போய் நேரா அந்த கிருஷ்ணருடைய உடல்ல வந்து சங்கமம் ஆகுது. அதை பார்த்துட்டு அங்க வந்து இருக்கக்கூடிய யுதிஷ்ட மகாராஜாவுக்கு சந்தேகம் வருது, இப்படிப்பட்ட துஷ்டனுடைய ஆவி வந்து எப்படி பகவானுடைய உடலுக்குள்ள போய் சேருது அப்படின்னு வந்து கேக்குறாரு.
யாருகிட்ட? விதுரர்கிட்ட கேட்கிறாரு. விதுரருக்கு வந்து அது பதில் சொல்றாரு. அவன் வந்து கெட்டவன் தான், அவன் துஷ்டன் தான். ஆனாலும் அவன் எப்பொழுதும் வந்து என்ன பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கான். நல்ல விதமா இல்ல, தீய விதமா. பகவானை வந்து எதிரியா வந்து எப்ப பார்த்தாலும் அவன் நினைச்சுக்கிட்டே இருந்தான். கம்சனும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே இருந்ததுனாலதான் அவனுடைய ஆத்மா வந்து பகவானுடைய உடல்ல போய் சங்கமிக்குது அப்படின்னு வந்து விதுரர் சொல்றாராம். அப்படி பொறாமை, அந்த பொறாமைங்கிற அந்த உணர்வால சிசுபாலன் அழிந்தான். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க அசுர குணத்துக்கு. 19 யாராவது புக்கை பார்த்து படிங்க மாதாஜி, இதுல இல்ல. ஹரே கிருஷ்ணா. யாருகிட்ட புக் இருக்கோ அவங்க படிக்கலாம். तानहं द्विषतः ज्ञान क्रूरान् संश्रेषु नराधमान् शिबाम्यस्त्रम् अशुभान् असुरिष्वेव योनिषु. हरिकृष्ण माता. டிரான்ஸ்லேஷன் படிச்சிருங்க மாதாஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றார் பகவான்? இந்த மாதிரி பொறாமைங்கிற அந்த துர்குணங்கள் படைச்சக்கூடிய அந்த துஷ்டர்களை நான் என்ன செய்யறேன்? நிரந்தரமாக தள்ளுகின்றேன். எங்க? நரகத்துல அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாரு. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம பிறந்துட்டோம், மனித பிறவி அடைஞ்சிட்டோம், இதுக்கு பிற்பாடு நம்ம வந்து கீழ்நிலையான பிறவி எடுக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது தப்பு. நாம வந்து மனித பிறவி எடுத்து அதோட பலனை நம்ம வந்து முழுமையா யூஸ் பண்ணும்போது மேல போக முடியும், தேவனாகலாம், அதுக்கு மேல இறைவனோட உலகத்துக்கு போகலாம். ஆனா நம்ம வந்து தவறான செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கீழான பிறவியை தான் நம்ம அடைவோம். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா வண்டு இருக்கு, பட்டாம்பூச்சி இருக்கு, மிருகங்கள், 4 கால்களுடைய மிருகங்கள் இருக்கு, பறவைகள் இருக்கு. அப்படி பல்வேறு இனங்கள்ல வந்து 84 லட்சம் வகையான யோனிகள்ல உயிரினங்கள் இருக்குங்கும் போது நாம வந்து நல்ல செயல்களை செஞ்சா நமக்கு நல்ல பிறவி கிடைக்குது. நாம நம்ம இந்த மனித பிறவியில இருந்துகிட்டு நம்ம தவறான செயல்களை செஞ்சோம்னா தவறான பிறவி, அதுக்கு தகுந்த பிறவியை தான் பகவான் நமக்கு கொடுப்பார். நமக்கு வந்து இன்னாருக்கு இன்னென்ன உடலும் பகவான் தான் தீர்மானம் பண்றாரு. நாம வந்து விருப்பம்ங்கிறது ஒண்ணு, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுடைய கர்மாங்கிறது ஒண்ணு, அதுபடிதான் நமக்கு வந்து உடல் அமையுமே தவிர நாம வந்து நம்ம முழுக்க நம்ம விருப்பத்துல நடக்காது. அது தீர்மானிக்கிறவர் இறைவன் தான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வழியா நாம புரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 20 படிங்க. அசுரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யத் மாம் கதிம். வேண்டாம், அது இல்லைன்னு அவங்களுக்கு படிக்க சொன்னேன். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்காரு பகவான்? குந்தியின் மகனே, அர்ஜுனன் கூப்பிடுறார். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள். அவர் என்ன நரக உலகத்துல மீண்டும் வந்து நிரந்தரமாக தள்ளுகின்றேங்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தலை கீழே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. எங்க? நம்ம வந்து நல்ல புண்ணிய செயல்கள் செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிருப்போம். அந்த புண்ணிய செயல்கள்லாம் முடிஞ்சோடனே என்ன செய்வாங்க? நம்மளை பிடிச்சி தலை கீழே தள்ளி விட்டுருவாங்க. அப்படியே தலை குப்புற விழ வேண்டியதான். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி மனித உலகம் பூ உலகத்திலேயோ இல்ல வந்து கீழான அந்த பாதாள லோகத்திலேயே நம்ம விழ வேண்டியதுதான். அது மாதிரிதான் ஒவ்வொன்றும். அதே நரகலோகத்துல இருக்கவங்க நம்ம புண்ணியம் செஞ்சோம்னா நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டோம்னா மேல் உலகங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். இப்ப பகவான் என்ன செய்யறாரு? நான் வந்து பொறாமை உடையவர்களை நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப இந்த மாதிரி தலைப்புற விழுந்துடுறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? மீண்டும் மறுபடியும் அந்த உலகத்திலேயே அவங்க வந்து பிறவி எடுக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். கேவலமான பிறவி எடுத்து
வாழக்கூடிய நிலையில இருக்காங்க. அப்படின்னா பகவான் கருணையற்றவரா? நம்மெல்லாம் ஏன் வந்து நிரந்தரமா நம்மளை வந்து கீழ் உலகங்களுக்கு தள்ளணும் அப்படின்னா, பகவான் கருணையற்றவர் அல்ல. அவர் என்ன செய்யறாரு, நம்மளை வந்து திருத்தறதுக்காக ஆச்சாரியர்களை அனுப்புறாரு, வேத சாஸ்திரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, பகவத்கீதை பாகவதம் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அதை நம்ம படிச்சு அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம ஆச்சாரியர் சொல்றதை கேட்கும் பொழுது பகவானே நேரா வந்து கை கொடுத்து நம்மள மேல வந்து தூக்கி விடுவாரு. அவர் வந்து கருணை உள்ளவர் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். 21 மாதாஜி. ஹரே त्रिविधं கிருஷ்ணா. नरकस्य படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவனே வாசிச்சிரவா? நான் படிக்கிறேன் மாட்டேன். त्रिविधं कस्येदं द्वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तदा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यज त्यजेत्. இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காமம், கோபம், பேராசை, இது மூணு என்ன, கேட் ஆஃப் நரகா, கேட்வே ஆஃப் த நரகா, அதாவது நரகத்திற்கு கொண்டு செல்லும் ராஜபாட்டை போட்டு கொடுக்குது நமக்கு. நரகத்துக்கு போனா என்னென்ன கொடுக்குது? காமம், கோபம், பேராசை, இது மூணு வந்து நம்ம ஹெல்லிஷ் பிளானட்டுக்கு போகணும்னா இதுதான் அந்த மூன்று கதையும் வந்து இது திறந்து விடக்கூடிய கதவுகளா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம அறிவை கொண்டு நமக்கு பகுத்தறிவு கொடுத்திருக்காரு பகவான். அதை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த மூன்றையும் திறக்கணும். எது? காமம், கோபம், பேராசை. ஏன்னா அது வந்து நரக பாதையில கொண்டு போகுது. இங்க பாத்தீங்கன்னா மேல ஏறி போறாங்க, மேல் உலகத்துக்கு போறவங்கள கீழே இருக்க அந்த மாயாதேவி அவங்கதான் இந்த உலகத்தை ரட்சிக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? இதெல்லாம் காட்டுறாங்க. லஸ்ட், அப்புறம் வந்து ஆங்கர், அப்புறம் வந்து என்னது இன்னொன்னு வந்து இது புரியல, எழுத்து புரியல. அந்த மூன்று, இந்த காமம், கோபம், பேராசை, அந்த மூன்று வழிகளை அது காட்டி காட்டி என்ன செய்யறாங்க? இழுக்கிறாங்க. வா என்கிட்ட வா, இந்த உலகத்துல இதெல்லாம் நீ அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆசை காட்டி நம்மளை வந்து கீழே தள்ளுறாங்க. ஆனா நம்ம அறிவை கொண்டு நாம என்ன செய்யணும்? அதுல இருந்து விலகி நம்ம மேல் நோக்கி போகணும் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் படிக்கணும். 22. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्रिभिर्नरः आसरत्यात्मन श्रेयस्तदो यादि परां गतिम्. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பகவான்? குந்தியின் மைந்தனே, நரகத்தின் இந்த மூன்று கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன். அந்த மூன்று கதவுகள் என்னென்ன? காமம், கோபம், பேராசை. அந்த மூணு கிட்ட இருந்து தப்பிக்கக்கூடிய மனிதன் என்ன செய்யறான்? தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து தன்னுணர்வு அடைதல். வந்து இந்த ஆத்மாவை வந்து ஆத்மாதான் உண்மையானது, இந்த உடல் அழியக்கூடியது, இது டெம்பரரி அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து தன்னுணர்வு அடைந்து பகவானை உணர்ந்து அதுக்கு தகுந்த செயல்கள், அது என்ன செயல்கள்? பக்தி தொண்டுங்கிற செயல்களை செய்து படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவன் எங்க போறான்? பரம இலக்கை அடைகின்றான். அதுக்கு யார் வழிகாட்டுறா? நமக்கு குரு தான் நமக்கு வழிகாட்டுறாரு. அதுதான் இந்த படத்துல கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாம என்ன செய்யணும்? அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஒரு ஆன்மீக குருவை நம்ம வந்து அடைக்கலம் போகணும், அவர்கிட்ட நம்ம ஷெல்டர் எடுத்துக்கணும். அடுத்தது ஸ்டடி ஆஃப் வேதா, அவங்க மூலமா நம்ம என்ன பண்ணணும்? வேதங்களை கற்கணும். வேதங்களை கற்கணும்னா என்ன? இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், இந்த மாதிரி நல்ல நூல்களை எல்லாம் நம்ம படிக்கணும். அடுத்தது ஆஸ்டாரிட்டி, அதுக்கான தவங்களை நம்ம செய்யணும். அப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், நம்முடைய புலன்களை வந்து நாம கட்டுப்படுத்தணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அந்த ஆன்மீக அறிவை நாம அடையணும். இத்தனையும் நாம படிப்படியா நம்ம செய்யும் பொழுது இறைவன் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்தை நாம வந்து ஈஸியா போய் அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. 23 படிங்க மாதாஜி. शास्त्र विधिं उत्सृत्य तददे कामकारः न सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, சாஸ்திரங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை கடைபிடிக்காம தன் மனம் போன போக்கில் செயல்படுவான். அவன் வந்து சாஸ்திரங்களை கேட்க மாட்டான், நான் செய்யறதுதான் செய்வேன் அப்படின்னு மனம் போன போக்குல செய்யக்கூடியவன்.
பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஒரு காலத்திலயும் அவன் என்ன அடைய முடியாது? பக்குவம் அடைய மாட்டான், சுகம் அனுபவிக்க மாட்டான், பரம இலக்கா இருக்கக்கூடிய அந்த பகவானை சென்றடைய மாட்டான். அது என்னென்ன சொல்லியிருக்காங்க? அந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? வந்து என்ன சொல்லியிருக்கோம்? இன்டாக்சிகேஷன், அப்புறம் மீட் ஈட்டிங், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அப்புறம் கேம்பிளிங். இந்த 4 இதையும் யார் ஒருத்தவங்க விடுறாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பகவானை எப்படி சென்றடையணும்னு ஒரு ஆன்மீக குரு சொல்றாங்களோ, சாதனா நிலையில சாதனா பக்தி யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்களாலதான் இறைவனை அடைய முடியும். மற்றபடி அந்த அசுரர்களால முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24 மாதாஜி. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्य व्यवस्थितौ ज्ञानत्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்லிருக்கு? எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திர விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இன்னென்னது செய்யலாம், இன்னென்னது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதிமுறைப்படி நம்ம வந்து சாஸ்திரங்களை கத்துக்கலாம். சாஸ்திரங்களை எல்லாராலையும் படிக்க முடியாது. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு ஆன்மீக குருவை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். குரு மூலமா நம்ம அதை உணர்ந்து செய்யக்கூடிய செயல்கள் எதுவோ அதுபடி நம்ம செய்யணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறணும், பகவானை சென்றடையணும் அப்படின்னா இந்த பிரின்சிபல்ஸ், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் எல்லாம் நாம வந்து கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. பகவான் கிருஷ்ணரே என்ன பண்றாரு? அவரு வந்து அவருக்கு தேவையே கிடையாது குருகுலத்துல போய் கல்வி கற்கணும்னு. ஆனா அவரு என்ன செஞ்சாரு? இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரும் பலராமரும் இங்க வந்து சாந்திபனி அப்படிங்கிற முனிவர்கிட்ட போய் கல்வி கற்கிறாங்க சின்ன வயசுல. அவங்களுக்கு வந்து கல்வி அந்த கலைகளை படைத்தவரே பகவான், அவரு போய் அந்த கலைகளை கற்கிறாராம். எப்படின்னா 64 நாள் அவர் குருகுலத்தில் இருக்கிறாரு. 64 வகையான கலைகளையும் அவர் வந்து கத்துக்கிட்டு வராரு அப்படின்னு அவரே நமக்கு வழிகாட்டுறாரு. எதுக்காக அவர் குருகுலம் போறாரு? அவர் காட்டிய பாதையில நாமளும் போகணும். நமக்கு இப்ப குருகுலம் இல்லை, ஆனா நமக்கு வந்து இப்ப இஸ்கான்ல என்ன செய்யறாங்கன்னா ஆன்மீக குருமார்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம வந்து ஆஸ்பயர் எடுத்துக்கோ, ஷெல்டர் எடுத்துக்கோ, தீட்சை எடுத்துக்கோ அப்படின்னு எல்லாம் நமக்கு வழிகாட்டுறாங்க. அதுபடி நாமளும் என்ன செய்யணும்? ஒரு குரு கிட்ட தஞ்சம் அடைந்து இறைவனை சென்றடையறதுக்கான வழிய அவங்க நமக்கு காட்டுவாங்க. அவங்கதான் நம்ம வந்து ஒரு பாதையா இருக்கிறாங்க. அவங்க வந்து இறைவனுக்கும் நமக்கும் பாலமா இருக்கிறாங்க. நாமெல்லாம் நேரடியா பகவானை சென்றடைகிறதுங்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது. குரு மூலமா தான் நம்ம இறைவனை சென்றடையணும். அப்படிங்கிறது போது நாமளும் ஒரு குருவை சூஸ் பண்ணி இறைவனை சென்றடையணும். இந்த அசுர குணங்கள் எல்லாம் விடுத்துட்டு தெய்வீக குணங்களோட நம்ம வாழணும் அப்படிங்கறதுதான் இந்த சாப்டர் மூலமா நமக்கு சொல்லப்பட்ட கருத்து. இதுல வந்து பலஸ்ருதி யாராவது சொல்றீங்களா? நான் சொல்லிடவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நானே சொல்லிடுறேன். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபநிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்பத் விபாக யோக நாமா சப்தசோऽध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रील प्रभुपादा की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. भगवद गीता भागवतम ग्रंथ की जय. ऑल ग्लोरीज टू द assembled devotees. हरे कृष्णा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இப்ப நீங்க கேட்கலாம். இந்த 16th சாப்டர்ல யாருக்காவது டவுட் இருக்கு? हरे कृष्णा மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? யாருக்காவது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. இல்ல மாதாஜி, இல்ல. ஓகே, மாதாஜி, ஒரே ஒரு கேள்வி. சொல்லுங்க மாதாஜி. வந்து அசுர குணங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ கலிகாலத்துல அதோட தாக்கம் இன்னும் அதிகமா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா. சோ எப்போ இந்த கலிகாலம் முடியும்? கலிகாலத்துக்கு வந்து மாதாஜி ஹரே கிருஷ்ணா 4 லட்சம் ஹரே மாதாஜி பேசுறியா? கொஞ்சம் மியூட் போட்டுங்க. மியூட் பண்ணுங்க ப்ளீஸ். நானே மியூட் போட்டுட்டேன். ஓகே. அதாவது கலிகாலத்தோட ஆயுட்காலம் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
4,32,000 வருடங்கள் கொடுத்திருக்காங்க மாதாஜி. ஓ அப்ப பாருங்க, 4,32,000 வருடம் கலி இருக்கும் அப்படின்னா இப்ப எவ்வளவு கடந்து போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5,120 சொச்சம் ஏதோ அந்த அளவுக்கு தான், 5,200 கூட வச்சுங்க, அவ்வளவுதான் கடந்திருக்கோம் நம்ம. அப்ப ம் இன்னும் எவ்வளவு இருக்கு? 3 ம் லட்சம் சொச்சம் ஆண்டுகள் இன்னும் பாக்கி இருக்கு இல்லையா? அப்போ ம் வந்து கலியோட கொடுமை வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது, இன்னும் முழுசாவே எல்லாம் ஆகல. ஃபர்ஸ்ட் 10,000 வருடங்கள் வந்து கோல்டன் பீரியட் அப்படிங்கிறாங்க. கலியுகத்துல கோல்டன் பீரியட் 10,000 வருஷங்கள் அப்படின்னா ம் இப்ப நம்ம கோல்டன் பீரியட்ல தான் நம்ம இருக்கிறோம். தேவர்கள் எல்லாமும் இந்த கோல்டன் பீரியட்ல வந்து வாழறதுக்கு ஆசைப்படுறாங்க. எதுக்காகன்னா இப்பதான் வந்து பக்தி வந்து நல்லா முன்னேறிட்டு இருக்க காலகட்டமா இருக்குதாம். ம் போக போக என்ன ஆகும்னா 10,000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாம் மறைஞ்சிடுங்கிறாங்க. ஓ அப்படி மறைஞ்சிருச்சுன்னா அந்த கலியோட கொடுமை எப்படி இருக்கும்னு பாகவதத்துல வந்து 12வது கேண்டோல லாஸ்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. கலியோட கொடுமை எப்படி இருக்கும்னா மனிதன் அடிச்சு சாப்பிடுற அளவுக்கு போவாங்களாம். அப்படிப்பட்ட காலத்துல எல்லாம் நம்ம இருக்கவே கூடாது. 10,000 வருஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம பகவான்கிட்ட போய் சேர்ந்துடணும் அப்படின்னா நாம பக்தி தொண்டுல எவ்வளவு தீவிரமா இறங்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ம் நமக்கு ஒரு நல்ல காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். நமக்கு ம் நல்ல வழிகாட்டிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல பாகவதம் பகவத்கீதை எல்லாம் படிக்க வந்திருக்கிறீங்க. இந்த ம் பாதையிலேயே நம்ம முன்னேறி போனோம்னா நாம சீக்கிரமே என்ன செய்யலாம், இந்த பிறவி இல்ல அடுத்த பிறவியிலேயோ கூட நம்ம இறைவனை சென்றடையத்துக்கான வாய்ப்பு உண்டாகும். அதை ம் விட்டுட்டோம்னா நம்ம கலியுகத்தோட கொடுமையில நாமளும் அந்த கஷ்டத்துல மாட்டிக்குவோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் மாதாஜி. ம். ஆனா இப்பவே தாங்க முடியாத அளவுக்கு நிறைய குற்றங்கள் நடந்துருக்கு, பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அப்போ அது எப்படி இல்ல இருக்கும்னு நம்ம கற்பனை கூட இருக்கிறது பண்ண முடியாது. கோல்டன் பீரியட் மாதாஜி, இதுவே அதான் தாங்க அதான் முடியாது. அதுலயே இவ்வளவு கொடூரமும் நடக்குது. நாமெல்லாம் இருக்கோம் பக்தி மார்க்கத்துல, அது ஓகே. ஆனா வெளி உலகத்துல பார்க்கும்போது ரொம்ப கொடூரமால போயிட்டு இருக்கு. எதனால அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஞானம், இந்த பக்திங்கிற அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல மாதாஜி. அதுக்குதான் நாம என்ன செய்யணும், அவங்களையும் நாம வந்து அவங்க மேல இறக்கப்படணும். அவங்க மேல இறக்கப்பட்டு என்ன செய்யணும், அவங்களையும் இந்த நெல் பாதையில நம்ம இழுத்துக்கிட்டு வரணும். அவங்களுக்கு வந்து இதை ம். சொல்லணும், இந்த மாதிரி வந்து ஃப்ரீயா கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த ம். பகவத்கீதை பாகவதம் இந்த கருத்துக்கள்லாம் பகவானை பத்திய கருத்துக்களை வந்து அதுவும் இளம் தலைமுறைய நிச்சயமா கொண்டு வரணும். குழந்தைகள் எல்லாம் இந்த வகுப்புல சேர்த்து விட்டு அவங்களோட எதிர்காலத்தை நாம தான் பாதுகாக்கணும் மாதாஜி. நாம தான் அவங்களுக்கு வழிகாட்டணும். கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஆஹ் நிறைய என்ன சொல்றது, அதாவது அது அவங்களுக்குள்ள அது எழுதி இருந்தா தானே அந்த பக்திங்கிற ஒரு ஞானமே வரும் இல்லையா, அதை தேடி வருவாங்க. அப்படி ஒண்ணு இருக்கா? இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ம். ஆனாலும் அவங்களுக்கு அந்த ஏற்படுத்தக்கூடிய அவங்களுக்குள்ள அந்த ஞானத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வழிகாட்டியா நாம இருக்கலாம்ல. ஆமா. இல்ல நாம இருக்கோம். ஆனாலும் அவங்களுக்கு அது எழுதி இருந்தாதான் உள்ள வரும். அவங்களுக்கு உள்ள அது இருந்தாதான் வர முடியும் அதுல அப்படின்றாங்க. அதுவும் உண்மையா? அந்த மாதிரி. அது மாதிரி இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து உள்ளக்குள்ள அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லைன்னா வரவே முடியாதுதான். ஆனா நம்ம ம். வழிகாட்ட அவங்களுக்கு வரணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து நம்ம தூண்டுறதுக்கு ஒரு வழியா நம்ம இருக்கலாம். அந்த ம். தூண்டுகோலே இல்லைன்னா அவங்க அதுலயே சிக்கிக்குவாங்க இல்லையா? அவங்கள பத்தி நிச்சயமா. நம்ம தானே இறக்கப்பட்டாகணும். ம். அடுத்த தலைமுறை அடுத்த பிறவி நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, சுற்றுச்சூழல்ல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையும் நம்ம அந்த வகுப்பு உள்ள சேர்த்து விடுறது பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தொண்டு. தொண்டு, பெரிய தொண்டு. நிச்சயமா. ம். அதை நம்ம நிச்சயம். செய்வோம். அதுக்கு பிறகு பகவானோட விருப்பப்படி அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ கிடைக்கட்டும். ஆனா நாம ஒரு வழிகாட்டியா இருப்போம். ஆனா ஏன் இவ்ளோ 4 லட்சம் சொன்னீங்க இல்லையா? சொச்சம். ம். அவ்ளோ ம். காலம் ஏன் கலிகாலம் வந்து ஏன் பகவான் வச்சிருக்காரு அப்படிங்கறதா? ஏன்னா ஒரு தெரிஞ்சுக்க ஒரு இதுவா தான் கேக்குறது. யதார்த்தமா தான் கேக்குறேன். ஏன் கரெக்ட் அவ்ளோ தான் நீங்க காலம்? கேட்டீங்க. அதாவது இருக்கிறதுலே குறைச்ச ஆயுள் காலம் கொண்டது கலியுகம். நீங்க இதுக்கு இப்படி உண்மை. சொல்றீங்க. இல்ல 4 ஆனா லட்சத்தி கலிகாலமா அது ரொம்ப அதிகம் இல்லையா மேம்? மாதாஜி. அது அப்படி சொல்றேன் நான். ரைட்டு. நமக்கு வந்து கலிகாலத்துல இவ்வளவு நீண்ட கலிகாலம் இருக்குது. ஆனா நம்மளோட ஆயுள் எவ்வளவு இருக்கு? 100 வருஷம் தான் இருக்குது. ம். அப்படிப்பட்ட அந்த கலிகாலத்துல நமக்கு குறைந்த ஆயுளுடைய நமக்கு ஒரு சின்ன ஒரு விளக்க ஒளியா எது இருக்கு அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ம். ஹரே நாம கேவலம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது எப்படின்னா இந்த உலகத்துல நம்ம இந்த கலியுகத்துல இங்க இருந்து நம்ம முன்னேறி போறதுக்கான ஒரு வழி ஹரிநாமத்தை சொல்றதை தவிர வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னா நாம வந்து அதாவது கங்கையில குளிச்சா அப்பப்ப அன்னன்னைக்கு புனிதம் அடையலாம். இன்னைக்கு குளிச்சா இன்னைக்கு புனிதம், நாளைக்கு குளிச்சா நாளைக்கு புனிதம், அன்னன்னைக்கு குளிச்சாதான் அன்னன்னைக்கு புனிதம். ஆனா ஹரிநாமத்தையும் கோவிந்த நாமத்தையும் நாம வந்து ஒரு தரம் 2 தரம் உச்சரிக்க நம்ம வந்து புனிதம் அடைவோமா. அப்ப நமக்கு ஹரிநாம சங்கீர்த்தனம் கலியுகத்துல இருந்து விடுவிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா கொடுத்துருக்குறாங்க. நாம அதை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய அந்த அந்த சூழ்நிலைக்கு வர முடியாம இருக்கக்கூடிய மக்களும் அதை காதால கேட்க அவங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களும் இதுக்குள்ள வருவாங்க. தன்னை அறியாமையே இதுக்குள்ள வந்து நுழைவாங்க. நம்ம வந்து தோட்டத்துல போய் நம்ம வந்து சொன்னோம்னா இந்த ஹரிநாமத்தை, அந்த பூக்கள்லாம் மலருதான். அந்த தோட்டம் வந்து என்ன ஆகுதுன்னா ஆமா. ஆஹ் ஒரு செடிக்கு கூட அந்த உணர்வு இருக்குது. வந்து அதோட பூக்களை வந்து அதிகமா பூக்க வைக்குது, காய்கறிகள் வந்து அதிகமா காய்க்குது. அப்படின்னா மனிதனுக்கு வந்து வராதா என்ன? அந்த உணர்வு அவனுக்கும் வரும். இந்த உணர்வுலே இல்லாதவனுக்கும் அந்த உணர்வை ஊட்டக்கூடியது இந்த ஹரிநாமம். அப்படிங்கும் பொழுது நாம வந்து மேக்சிமம் என்ன செய்யணும், உறக்க சொல்லணும் அந்த மந்திரத்தை. மற்றவங்க காது பட பேசணும், அவங்களுக்கும் அது கேட்கணும். அது கேட்டு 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 அவங்களும் அந்த நிலைக்கு தன்னால வருவாங்க. அதுதான் நாம செய்யக்கூடிய ஒரு செயல். அவங்கள கட்டாயப்படுத்தி எல்லாம் நம்மளால கொண்டு வர முடியாது. அவங்களா மனம் விலகி வரக்கூடிய அந்த நிலைக்கு அவங்கள வந்து பகவான் வந்து ஹரிநாமத்தை உச்சரிக்க சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் கலியுகத்துக்கு ஒரே மந்திரம், ஒரே மருந்து. ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? யாருக்கு எந்த கேள்வியும் இல்லைன்னா நாம இதோட கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. எல்லாருக்கும் நன்றி. இந்த வழியில் வந்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் வந்து நீங்க எல்லாருமே வந்து இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அடுத்த செகண்ட்ல உள்ள ஜாயின் பண்ணீங்க. இந்த